ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஸ்லைடு தெரியுதுங்களா? தெரியுதுமா, தெரியுது ஆ தெரியுது மாதாஜி, தெரியுது. லைவ் போயிட்டு இருக்கா மாதாஜி? ஆஹா. ஓகே. ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வார்ம் வெல்கம் ஃபார் டுடே செஷன். நம்ம இன்னைக்கு வந்து அத்தியாயம் 7வது பார்க்க போறோம். அதனோட தலைப்பு பார்த்தீங்கன்னா ஞான விஞ்ஞான யோகா. ஓகேங்களா? அதாவது முழுமையான அறிவு அப்படி பார்க்க போறோம். ஸோ இதுவரையும் பாத்தீங்கன்னா நம்ம 6 அத்தியாயம் முடிச்சிருக்கோம். 18ல 6 அத்தியாயம் முடிச்சிருக்கிறோம். அது வந்து பாத்தீங்கன்னா கர்ம யோகம். இப்ப 7ல இருந்து 12 வந்து பாத்தீங்கன்னா பக்தி யோகம். சோ நம்ம இதை என்னதான் பார்த்தோன்றத வந்து ஒரு ஃபாஸ்டா ரீகேப் பண்ணிக்கலாம். முதல் அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுன விஷாத யோகா. அதுல வந்து பாத்தீங்கன்னா 2 படைக்கு நடுவுல அர்ஜுனன் எடுத்துட்டு போய் ரதத்தை விடுன்னு சொல்றாரு. கிருஷ்ணரும் நல்ல பிள்ளையா எடுத்துட்டு போய் விடுறாரு. அப்புறம் வந்து அவருடைய மனக்கலக்கங்களை பாக்குறோம் இல்லையா? அவர் வந்து பாத்தீங்கன்னா என் ஆப்போசிட்ல இருக்கிறவங்க எல்லாரும் என் பாட்டனாரு, என் உறவினரு அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படுறாரு இல்லையா? ஸோ இவங்களெல்லாம் கொண்டு நான் என்ன சந்தோஷமா இருக்க போறேன்? இவங்களை கொல்றதுனால எனக்கு பாவம் தான் வரும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அப்புறம் குடும்ப பாரம்பரியம் போயிடும் அப்படின்னு எல்லாம் காரணங்கள் சொல்றாரு. ஸோ சண்டை போட மாட்டேன்னு சொல்றாரு. நான் போயிடுறேன் காட்டுக்கு. இல்ல நான் ஆயுதம் இல்லாம இருக்கேன். இவங்க என்ன கொல்லட்டும் அப்படின்றாரு இல்லையா? 2வது அத்தியாயத்துல என்ன பார்த்தோம்? சாராம்சம், கீதையின் சாராம்சம். அதாவது ஃபர்ஸ்ட் 10 ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து புலம்புறாரு இல்லையா? அதுக்கு அடுத்தது கிருஷ்ணரை வந்து குருவா ஏத்துக்கிறார். அவர் வந்து ஆத்ம ஞானத்தை கொடுக்குறாரு. அதுக்கு பிறகு வந்து நம்ம இந்த உடல் எல்லாம் ஆத்மான்றத விலாவரியா தெரிஞ்சுக்கிறது, ஆத்மாவுடைய தன்மைகளை சொல்றாரு இல்லையா? அது வந்து தண்ணீல நனைக்க முடியாது, காத்துல உடைக்க முடியாது, நெருப்புல சுட முடியாது, எந்த ஆயுதங்களால வெட்டப்பட முடியாது. அதனோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா 10,000த்துல முடியுடைய நுனி பகுதியுடைய 10,000த்துல ஒரு பங்குன்றத சொல்றாரு. அதுக்கு அடுத்தது சகாம கர்ம யோகம், நிஷ்காம கர்ம யோகம் சொல்றாரு. அதாவது செயல்களை வந்து பற்றில்லாம செய்யணும்னு சொல்லிட்டு சொல்றாரு இல்லையா? கிருஷ்ண உணர்வோடு செய்யப்பான் அப்படின்னு சொல்றாரு. நீ சத்திரியன், உன்னோட தர்மத்தை கடைப்பிடின்றாரு. 3வது அத்தியாயம் கர்ம யோகம். என்னப்பா இந்த கொடூரமான போர்ல என்னை ஏன் ஈடுபடுத்துற சொல்ற? கர்ம யோகத்தை விட ஞான யோகம் உயர்ந்ததுன்னு என்ன ஏன் இதுல செய்ய சொல்றேன்னு அப்படின்னு கேக்குறாரு. ஆனா 2த்தையும் கொடுத்துட்டாரு. ஆனா எது எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு எது கரெக்ட் எனக்கு எது பிடிக்கும்னா ஒர்க்கிங் கிருஷ்ண கான்சியஸ்னஸ். கர்ம யோகம் தான். நம்ம நம்ம வந்து ஐடியலா இருக்க முடியாது. வாதாலே ஒரு நிமிஷம் வந்து சும்மா இருக்க முடியாது. அது கிருஷ்ண உணர்வோட நமக்கு விதிக்கப்பட்ட செயல்களை நம்ம செய்யணுன்றதை பார்த்தோம் 3வது அத்தியாயத்துல. அதுல 3 விதமான விஷயங்களை பார்த்தோம். கர்மா, அகர்மா, விகர்மான்னு பார்த்தோம். வேதங்களுக்கு புறம்பான செயல் வந்து விகர்மா, வேதங்கள்ல அங்கீகரிக்கப்பட்ட செயல்கள் வந்து அகர்மா. அதனால அதை வந்து பண்ற அகர்மவாதிகள் எல்லாமே கடவுள்கிட்ட முக்தி அடைஞ்சு போறான். கர்மவாதிகள் அவன் வந்து பாத்தீங்கன்னா வேதங்கள்ல இருக்கக்கூடிய பல நோக்கு செயல்களை செஞ்சுட்டு மறுபடியும் இந்த உலகத்துல பிறக்கிறான்றதை பார்த்தோம். 4வது அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா ஞான யோகம். அதாவது ஆஹ் அதுல என்ன பார்த்தோம் நம்ம? ஏவம் பரம்பரா பிராப்தம். அதாவது இந்த நம்ம ஞானம் யார்கிட்ட இருந்து பெறணும்? குரு கிட்ட இருந்து பெறணும்ன்றத பார்த்தோம் இல்லையா? அதாவது பகவத்கீதை வந்து ஃபர்ஸ்ட் விவஸ்வானுக்கு, அதுக்கு அடுத்தது மனு, அதுக்கு அடுத்தது இஷ்வாக்கு சொன்னாரு. காலப்போக்குல அந்த சங்கிலி தொடர் வந்து அறுந்து போச்சு இல்லையா? அதனால 5000 வருஷத்துக்கு முன்னாடி அர்ஜுனனுக்கு கிருஷ்ணரே வந்து நேரடியா சொல்றாரு இல்லையா? அப்ப கிருஷ்ணருடைய தோற்றத்தை நம்ம அங்க பாக்குறோம், காரணத்தை பார்த்தோம். எப்ப தோன்றுவாரு? எதா எதாகி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரதா அப்படின்னு சொல்றாரு இல்லையா? பரித்ராயான சாதுனாம் விநாசாய துஷ்கிருதம். இந்த காரணங்களுக்கோசம் நான் தோன்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சோ அவரோட கோல் என்ன? யுதிஷ்ட மகாராஜாவுடைய அரசாட்சியை வந்து நிலைநாட்டணும். துரியோதனன் கிட்ட வந்து ஆட்சியை கொடுக்க கூடாது, தர்மத்தை காக்கணும், பக்தர்களை வந்து காப்பாற்றணுன்றதுனால வந்தார் இல்லையா? அதுக்கு அடுத்தது வந்து நம்ம என்ன பார்த்தோம்? சும்மா வந்து போலித்தனமா இருக்கக்கூடாது இல்லையா? சந்நியாசம் பூண்டுட்டு சந்நியாசம் எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா புலன்கள் வந்து பாத்தீங்கன்னா பௌதிக விஷயங்கள் மேல இருக்குது இல்லையா? அது மாதிரி இருந்தா அவங்கள வந்து மித்யாச்சாரன் அப்படின்னு சொன்னார். பிரிட்டண்டர்ஸ், அதாவது போலி மனிதர்கள். அப்படி இருக்கக்கூடாது. அது வந்து ஷோ பாட்டல் ஸ்பிரிச்சுவலிசம் சொல்றாங்க. அதெல்லாம் வந்து பகட்டு. அப்படி இருக்கிறத விட நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த தெரு கூட்டுறாங்க பாருங்க, அவங்க வந்து பெட்டர்ன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க
ஓகேங்களா? ஸோ நம்ம போலியா இருக்கக்கூடாதுன்றத நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, யார்கிட்ட போணும்னு பார்த்தீங்கன்னா, குரு கிட்ட அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு கிட்ட போய் தான் கத்துக்கணும். அதுல வந்து நாம 4 யூனிவர்சிட்டி பார்த்தோம் இல்லைங்களா? கிருஷ்ணர், ஸ்ரீ, லக்ஷ்மி கிட்ட, அப்புறம் விஷ்ணு அண்ட் குமாரர்கள் கிட்ட இருந்து பிரிஞ்சது. நம்ம வந்து எதுல சேர்ந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம மத்வ கௌடிய பரம்பரை இல்லையா? நம்ம பிரம்மா கிட்ட இருந்து மத்வாச்சாரியாருக்கு, மத்வாச்சாரியார் மேல வந்து கௌடிய சைத்தன்ய மகாபிரபு. அதனால நம்மள வந்து பிரம்ம மத்வ கௌடிய பரம்பரையை சேர்ந்தவங்கன்னு சொல்லுவாங்க. 4 பல்கலைக்கழகத்துல இதுதான் சிறந்த பல்கலைக்கழகம். நம்ம அந்த பல்கலைக்கழகத்துக்கு கீழ தான் இருக்கோம். ஸோ நம்ம ஆன்மீக குரு கிட்ட எப்படி போய் கத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, தத்விதி பிரணிபாத்தேன பரிப்ரஷ்னேன சேவையா உபதேக்ஷந்தி ஏ ஞானம் ஞானினாஸ் தத்துவ தர்ஷினக. ஸோ நம்ம குரு கிட்ட போயிட்டு பணிவோடவும் அவருக்கு சேவை செஞ்சுட்டு கேள்விகளை கேட்கணும். ஏன்னா அவர்கிட்ட வந்து கிருஷ்ணர் இருக்காரு. அவரால நமக்கு கிருஷ்ணர் குடுக்க முடியும்ன்றத பார்த்தோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, 5வது அத்தியாயத்துல வந்து என்ன தலைப்பு? கர்ம யோகம். மறுபடியும் 3வது அத்தியாயத்துல என்ன கேள்வி கேட்டாரோ அர்ஜுனன் அதே மறுபடியும் இங்க கேட்கிறாரு. எப்போ? ஞான யோகத்த கேட்ட பிறகு. நான் சந்நியாசம் எடுத்துக்கிறதா? இல்ல கர்ம யோகத்த பண்றதான்னு. நிஷ்காம கர்ம யோகத்த பண்ணுன்னு அப்படின்னு சொல்றார் இல்லையா? பற்றற்று கிருஷ்ண உணர்வோடு செய். ஏன்னா இந்த சண்டை பிளான் பண்றதே கிருஷ்ணர் தான். அந்த சண்டைக்கோசம் நீ என்ன பண்ணு? ஒரு கருவியா இரு அப்படின்னு சொல்றார் இல்லையா? சோ நீ இந்த சண்டை போட்டுன்னு வச்சுக்கோ, உனக்கு வந்து ஒரு சொர்க்கம் கிடைக்கும். இல்ல உனக்கு இந்த அஸ்தினாபுரத்துக்கு ராஜன் ஆவன் அப்படின்னு சொல்றார் இல்லையா? சோ நம்ம அப்புறம் அந்த அத்தியாயத்துல வந்து இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் என்ன பார்த்தோம்? போக்தாராம் யக்ஞ தபசம் சர்வலோகம் மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் ஞாந்தி மாம் ரட்சதி இல்லையா? சர்வபூதானாம் நக்த்வா மாம் சாந்திம் ரட்சதி. சோ அவர்தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய எல்லாருடைய நலம் விரும்பி அப்புறம் வந்து எல்லாத்தையும் கட்டுப்படுத்துபவர். எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் உருவாக்குறவர் இல்லையா? எல்லாத்துக்கும் அவர்தான் ப்ராப்ரியேட்டர். உரிமையாளர், கட்டுப்படுத்துபவர், அப்புறம் வந்து நலம் விரும்பின்றத பார்த்தோம் இல்லையா? சோ ஹரே கிருஷ்ணா. சோ வேற என்ன பார்த்தோம் இங்க? அப்புறம் வந்து இந்த ஞானத்தெல்லாம் பெறதுனால மனிதனுடைய மாற்றம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, பண்டிதக சமதர்ஷினகன்னு பார்த்தோம் இல்லையா? வேதங்களை படிச்சதுனால அந்த உயர்ந்தவர் வந்து பண்டிதர்கள் வந்து பாத்தீங்கன்னா வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவி அஸ்தினி சுனிச்சைவ சுவாபாக்கே ச பண்டிதக சமதர்ஷினக. அதாவது நீ கற்றறிந்த பிராமணனா இருக்கட்டும், நாயா இருக்கட்டும், பன்றியா இருக்கட்டும், யானையா இருக்கட்டும், நாய் மாம்சத்தை உண்டும் சண்டாளன கீழ்நிலையில இருந்தாலும் அவருக்குள்ளேயும் எல்லாரையும் சமமா தான் பாக்குறான். ஏன்னா எல்லார்கிட்டையும் யாரை பாக்குறான்? கிருஷ்ணரை பரமாத்மாவை பாக்குறான். அதுக்கு அடுத்து நேத்து என்ன பார்த்தோம்? சாங்கிய யோகம், அதாவது அஷ்டாங்க யோகத்தை பார்த்தோம். தியான யோகம் சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த தியான யோகத்துல வந்து நம்மளுடைய உடல் புலன்களை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி பரமாத்மா வேலை வந்து புத்திய மனசை நிறுத்தணும்ன்றத பார்த்தோம். அதாவது அதுல வந்து அஷ்ட அங்கங்கள் 8 ஸ்டேஜஸ் இருக்கு. யமா நியமா இதுல வந்து டூஸ் அண்ட் டு நாட்ஸ் பார்த்தோம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆசனம் உட்கார்ற பொசிஷன் சொன்னாங்க. பத்மாசனத்துல தண்டவலத்தை நேரா வச்சுட்டு நம்ம உட்காரணும்னு சொன்னாங்க. சமமான தரையில உட்காரணும். தனிமையான இடத்துல போயிட்டு உட்காரணும்னு சொன்னாரு. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணாரு? மூச்சு பயிற்சி, பிராணாயாமா, அதுக்கடுத்து பிரத்யாகார சாப்பாடு, அப்புறம் இப்போ அந்த விஷயங்கள் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லிட்டு பௌதிக பற்றுதல இருந்து தன்னை விலக்கிறது. அதுக்கு அடுத்தது என்ன பார்த்தோம்? தியானம். தியானம் மெடிடேஷன் பண்றது. தாரணை, அதாவது இன்னும் வந்து நல்லா கான்சென்ட்ரேட் பண்ற இனிஷியல் ஸ்டேஜஸ் தாரணை, தியானம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சமாதின்றத நம்ம பார்த்தோம். இதுதான் வந்து அங்கங்கள் இருக்கிறது வந்து அஷ்டாங்க யோகா. இதன் மூலமா இந்த தியானத்தை பண்ணி கான்சென்ட்ரேட் பண்றான். அதுக்கு அடுத்தது வந்து அது நல்ல ஹைலி கான்சென்ட்ரேட் ஆகும்போது பரமாத்மா தனக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவை லயிச்சு இரண்டரை கலக்கிறான், ஒருமிக்கிறான்றதை நம்ம நேத்து பார்த்தோம். சோ இதுவரை நம்ம என்ன முடிச்சிருக்கோம்னு பாத்தீங்கன்னா கர்ம யோகம் 6 அத்தியாயத்தோட சுருக்கத்தை இப்ப சொல்லியிருக்கேன். நம்ம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பக்தி யோகத்தினுடைய ஆரம்பத்துமான ஞான விஞ்ஞான யோகத்தை பத்தி பார்க்க போறோம். முழுமையான அறிவு. இத மறுபடியும் பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து பேசுறாரு. யாருக்கு? நம்ம அர்ஜுனனுக்கு
இல்லையா? சோ முழுமையான ஞானத்தை வந்து சொல்ல போறார். சோ இந்த இடத்துல வந்து யாருதான் அந்த உண்மை, யார் அந்த பரிபூர்ண உண்மை யாருன்றதை தெரிஞ்சுக்க போறோம். அவருடைய சக்திகள் என்னன்னு தெரிஞ்சுக்க போறோம். இதுல வந்து 4 விதமான மனிதர்கள் வந்து சரணடைவாங்க, 4 விதமான மனிதர்கள் சரணடைய மாட்டாங்க. அவங்கள பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சோ சில பேர் தெய்வத்தை வழிபாடுகள் பண்றாங்க, அவங்களுடைய நிலைகளை புரிஞ்சுக்க போறோம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ நம்மளுடைய ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த அவங்களுடைய ஆசீர்வாதத்துக்குள்ள நம்ம இன்னைக்கு அத்தியாயத்துக்குள்ள போலாம். நம்ம குரு அண்ட் கௌரங்காவோட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். இந்த அத்தியாயத்தை புரிய வேண்டிய ஞானத்தை வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. எல்லாம் மியூட்ல இருந்துட்டு இந்த பிரணத்திய சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே वासुदेवाय ओम अज्ञानतिमिरन्धस्य ज्ञानाञ्जलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदा मह्यं तदान्ति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पदां सगगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्देवनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी निति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणी नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो उदीरयेत् अष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवयां नमो. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. सो இந்த இது முடிச்சிட்டோம் இல்லைங்களா? நம்ம இன்னைக்கோட அத்தியாயத்துக்கு போலாம். அதாவது மொத்தம் வந்து 25 ஸ்லோகங்கள் இருக்கு. 4ஆ பிரிச்சிருக்காங்க. முதல் 3 ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய மகிமை பத்தி சொல்லுது. கஷ்டின் மாம் வேதி தத்வதக. 4ல இருந்து 12வது ஸ்லோகங்கள் பகவான் கிருஷ்ணருடைய ஆற்றலை பத்தி நம்ம பற்றிய அறிவு. அதாவது அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியல் எனர்ஜி, ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி அதெல்லாம் இருக்கு. அதை பத்தி பார்க்க போறோம். பிரகிருதி வித்திமே பராம். பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைதல் 13ல இருந்து 19 வரையும் அதை பார்க்க போறோம். மாம் ஏவையே பிரபத்தியந்தே 20ல இருந்து 25 வரையும் பாத்தீங்கன்னா தேவ மற்றும் தேவி வழிபாடு பத்தி பார்க்க போறோம். சோ இந்த 7வது அத்தியாயத்தை படிக்கிறதுனால நமக்கு என்ன பலன், அதனுடைய மகத்துவங்களை வந்து பத்ம புராணத்துல வந்து இருக்கு. அதை பார்க்க போறோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா சிவன் வந்து பார்வதி தேவிக்கு இந்த மகத்துவங்களை வந்து சொல்றார். க்ளோரிஸ் ஆஃப் சாப்டர் 7. ஓகே. ஒரு பாட்டலிபுத்ரான்னு ஒரு நகரம் இருக்கு. ஓகேங்களா? அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிராமணன் வந்து வாழ்ந்துட்டு வர்றார். அவர் பெயர் வந்து சங்கு கர்ணா. ஓகேங்களா? சங்கு கர்ணா வந்து பாத்தீங்கன்னா பிராமணன் இருந்தவர் வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கிறார். ஓகேவா? தொழில் ஆரம்பிச்சுட்டு அந்த வணிகத்துல வந்து ரொம்ப மும்முரமா வந்து வேலை செய்யறாரு. அதனால அவருக்கு வந்து எல்லா செல்வ வளங்கள் குவிச்சு கிடக்குது. பிசினஸ்ல வந்து அவ்வளவுக்கு அவர் வந்து சக்சஸா இருக்காரு. ஓகேவா? அதனால என்னாச்சு, இந்த தொழில வந்து ரொம்ப பிஸி ஆயிட்டாரு அவரு.
அதனால ஆன்மீகம் என்னாச்சு, 0 ஆயிடுச்சு. தொழில்ல வந்து ஹீரோ ஆயிட்டாரு, பக்தியில வந்து 0 ஆயிட்டாரு. ஓகேவா? அந்த பக்தியில மூழ்கி இருந்ததுனால மூழ்காமையும் சாங்கிய சடங்குகள் எதையும் பண்ணாம அவர் வாழ்ந்துட்டு இருந்தார். எவ்வளவு அளவுக்கு பணக்கார ஆனாருன்னு, ஈவன் அரசர்கள்லாம் கூட அவர் கூட வந்து சாப்பிடுற அளவுக்கு பணக்கார ஆனார். யோசிச்சு பாருங்க. ஒரு அரசன் வந்து சாதாரணமா யார் வீட்டுக்கும் போமாட்டாங்க இல்லையா? ஒரு அரசனே உட்கார்ந்து சரிக்கு சமமா சாப்பிடுறாருன்னு, இந்த பிராமணன் சங்கு கர்ணா எவ்வளவு அளவுக்கு பணக்காரனா ஆயிருக்கும் இல்லையா? தொழிலதிபரா இருக்கணும் இல்லையா? அதுக்கு பிறகு அவர் ஒரு நாள் என்ன பண்றாரு, தெரிஞ்சவங்க வீட்டுக்கோசம் கல்யாணத்துக்கு போறாரு. ஓகேங்களா? போற வழி பெரும் பயணம்ன்றதுனால வழியிலேயே வந்து தூங்குறாங்க. அவங்க மனைவி, பசங்க எல்லாரும் உட்கார்ந்து ஒரு இடத்துல வந்து தூங்குறாங்க. தூங்கும்போது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாம்பு வந்து தீண்டி அவர் வந்து தன்னோட உயிரை விட்டுடுறார். சோ இவரு என்ன பண்ணல, பக்தி பண்ணல, எந்த சடங்குகள பண்ணல. அதனால அவரு என்ன ஆச்சு, பிரேத்த ஷர்ப்பா அதாவது நாகங்களின் பூதம்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த உடல வந்து அவருக்கு வருது. இவரு பார்த்தீங்கன்னா, அபக்குன்னு இறந்து போயிட்டாரு. நடுவுல அவங்க பசங்க எவ்வளோ ட்ரை பண்றாங்க. அதாவது இந்த டாக்டர கூட்டிட்டு வராங்க. அப்புறம் வந்து மந்திரம் ஓதுவாங்க பாருங்க. அ பாம்பு விஷத்த முறியடிக்கிறது. எல்லாமே பயனற்று போச்சு. இவரோட நிலைமை வந்து எதிர்பாராத மரணம். இவரு எங்கெல்லாம் சொத்து சேர்த்து வச்சிருக்காரு, நெறைய சொத்து இருந்துச்சு. அதனால அவரு என்ன பண்ணாருன்னா, பூமிக்கு அடியில அந்த சொத்த வந்து பாதுகாத்தா வச்சார். ஓகேவா? ஆனா அந்த எந்த பூமிக்கு அடியில எங்க வச்சிருக்காருன்றது அவருக்கு மாத்திரம் தான் தெரியும். யாருக்கும் தெரியவே தெரியாது. இப்படி இறந்து போயிட்டார். ஓகேவா? இப்ப இந்த பாம்பு ஊடகத்துல கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு இருக்காரு. அந்த போயிட்டு எங்க சொத்து வச்சனோ அந்த இடத்துல போயிட்டு காவல் காத்துட்டு இருக்காரு. பாம்பா இருந்துட்டு போய் அத காவல் காக்குறாரு. அதுக்கு அடுத்தது அவங்க வந்து பாத்தீங்கன்னா, அவருக்கு ரொம்ப பெஜாராயிடுது. எத்தன நாள்டா இந்த உடம்புக்குள்ள இருக்குது, இந்த பாம்பு உடம்புக்குள்ளன்னு அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறாரு. ஓகேவா? சோ தன்னுடைய பையனுடைய கனவுல வந்து தோன்றார். நான் இது மாரி இங்க இருக்கிறேன். இவ்ளோ சொத்து உங்களுக்கு இருக்கு. அ பாதுகாத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி அந்த பசங்க இதெல்லாம் வந்து கேட்ட உடனே 4 பசங்க எவனுக்கு கனவு வந்துச்சோ அது எல்லாம் சொல்றாங்க. அவங்களுக்கா பேராசை. அச்சச்சா! நமக்கு இவ்ளோ அளவுக்கு சொத்து இருக்குதான்னு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. போயிட்டு தோண்டுறாங்க. ம். தோண்டி, தோண்டி, தோண்டி பார்க்குறாங்க. எங்கேயும் கிடைக்க மாட்டேன்து. சரி அப்படியே போயிட்டே இருக்காங்க. தோண்டி ஒரு இடத்துக்கு போனா வச்சுக்கோங்களேன், பாம்பு புத்து இருக்கும் இல்லையா? அது இருக்குது. அங்க போன உடனே தோண்ட ஆரம்பிச்சோனே, "ஏய் நீ யாருன்னு?" ஒரு சத்தம் கேட்குது. அந்த பாம்பு வந்து பேசுறது இவங்களுக்கு கேட்குது. ஓகேங்களா? "நான் இது மாரி உன் புள்ள தான். சிவா என் பேரு. நீங்க தான் நேத்து எனக்கு கனவுல வந்தீங்க. இது மாரிலாம் சொன்னீங்க. அதனால வந்து அ வந்திருக்கோம்னு அப்படின்னு சொல்றாரு. இது வந்து "ஏய் முட்டாள் நீ ஏன்" கேள்விகள் கேட்டிருப்பார். "நீ ஏன் வந்த? எதுக்கோசம் வந்தன்னு?" அதுக்கு இவ்ளோ பதில் சொல்வார். ஓகே பசங்க. "அப்படியா? உனக்கு அறிவில்லையாடா? நான் இவ்ளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். என்ன விடுதலை பண்ண முடியாதான்னு?" அப்படின்னு கேட்பாங்க. "சரி என்ன பண்ணணும்ப்பா? சொல்லுங்க நாங்க பண்றோம்னு" அப்படின்னு சொல்றாரு. "நீ என்ன பண்ணு, போயிட்டு ஸ்ரத்தா செரிமனி ஓகேவா? அதாவது அம் பித்ரு பூஜை பண்ணுவோம் இல்லைங்களா? ஈமக்கடனு, அத வந்து நீங்க பண்ணுங்க. சார்த்தம் பண்ணுவோம் இல்லையா? இறந்தவங்களுக்கு. அது பண்ணு. ஒரு பிராமணன கூட்டிட்டு வந்து அது பண்ணு. அப்புறமா வந்து அந்த பூஜைகள்லாம் முடிச்ச பிறகு, அவர வந்து பகவத்கீதை 7வது அத்தியாயம் படிக்க சொல்லுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்தது அவங்க அப்பா சொன்ன மாதிரி அவனும் பண்றான். அதுக்கு அடுத்தது அவருக்கு என்ன ஆகுது, அந்த சங்கு கர்ணான்ற பிராமணனுக்கு அந்த பாம்ப உடல விட்டு அவனுக்கு நற்கதி வருது. ஓகேவா? நற்கதி வருது. அப்ப வந்து அவங்க பசங்கள எல்லாரையும் அவன் வாழ்த்துறான். வாழ்த்திட்டு, அப்புறம் இது மாரி எந்த இடத்துல சொத்த வச்சிருக்கன்னு அந்த விஷயத்தையும் சொல்றாங்க. ஓகேவா? இப்ப வந்து அந்த பசங்க வந்து எவ்வளோ அளவுக்கு பேராசையறாங்க. அவங்களும் இத கேட்டாங்க இல்லையா? அவங்க மனசு எல்லாமே கிருஷ்ணமயமாயிடுச்சு. அவங்க மனசு எல்லாம் கிருஷ்ணர் மேல இருந்ததுனால, அந்த சொத்து பத்துக்களை எல்லாத்தையும் எதுக்கு யூஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணருடைய கோயில கட்டுறதுக்கும், அப்புறம் வந்து கிருஷ்ணர ஆராதனை பண்ணிட்டு பிரசாதங்களை எல்லா பக்தர்களுக்கும் விநியோகம் பண்றதுக்கும் யூஸ் பண்ணாங்க. எங்கெல்லாம் கிணறு வேணுமோ ஏரிக்கரைகள் வேணுமோ அதெல்லாம் கட்டி மக்களுக்கு தேவையான நன்மையான விஷயங்கள வந்து பண்ணாங்க. ஓகேவா? சோ இப்ப வந்து இந்த இடத்துல எப்படி முடிக்கிறார் சிவன், பார்வதி பார்த்தீங்கன்னா, யார் ஒருத்தவங்க வந்து இந்த 7வது அத்தியாயம் கேட்கிறாங்களோ, அவங்களுடைய எல்லா பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்கும்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து நம்ம என்ன டேக் ஹோம் மெசேஜ் மாரல்ன்னு எடுத்துக்கிட்டா
ஒண்ணு நம்மளுடைய தர்மத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும், நம்ம கடமையை நம்ம செய்யணும் இல்லையா? நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நம்ம கிருஷ்ண உணர்வோடு செய்யணும். அப்புறம் வந்து பெரியவங்களுக்கு வந்து ஸ்ரத்தா செரிமனி பண்ணணும், ஈம கடமை இல்லையா, காரியம் சொல்லுவோம் இல்லைங்களா, அதை பண்ணணும். அப்புறம் வந்து பகவத்கீதை வந்து கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில படிக்கணும்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் பிராமணர்களுக்கு உரிய மரியாதையை கொடுக்கணும், அவங்களுக்குரிய தட்சணையை கொடுக்கணும்ன்றத பார்த்தோம். இதை படிச்சதுனாலும் கேட்கறதுனாலும் அவங்களுடைய பசங்களுக்கும் வந்து மாற்றம் கிடைச்சிச்சு. அந்த சங்கு கர்ணான்ற பிராமணனுக்கும் வந்து மாற்றம் கிடைச்சிச்சு இல்லையா? இந்த மாற்றம் நமக்கும் கிடைக்கணும், நம்மளும் கிருஷ்ண உணர்வுல இருக்கணும்ன்றத நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு இதனோட அத்தியாயத்துக்குள்ள போலாம். ஹரே கிருஷ்ணா. யாருமே ஹரே கிருஷ்ணா சொல்ல மாட்டேன்றீங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நீங்க எனக்கு எல்லாம் என்ன தூங்கிட்டீங்களா என்னன்னு சொல்லிட்டு ஒரு இருக்கும். அதனால நான் வந்து அப்பப்ப இந்த சவுண்ட் கொடுக்கும்போது நீங்க கம்யூனிகேட் பண்ணீங்கன்னா எனக்கு ஒரு grip. இல்ல நான் பாட்டுக்கு உட்காந்து பேசிட்டு இருக்கேனான்னு எனக்கு அப்பப்ப சந்தேகம் வரும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத சப்தமோऽध्यायः ஞான விஞ்ஞான யோகः. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. Yes, Mataji. Shri Bhagavad-vacha Maya Saktamana Pata Mugam Gunjan Madashayah Asham Shayam Samagramam Yata Yati Tachruno. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. இப்ப பாத்தீங்கன்னா இந்த அத்தியாயத்துல யார் பேசுறது? பகவான் ஃபர்ஸ்ட் பேசுறார் இல்லையா? சோ இப்போ வந்து என்ன சொல்றாரு, போன அத்தியாயத்துல கடைசி ஒரு ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை நான் படிக்கிறேன் அந்த பர்பட்ட. ஹரே கிருஷ்ணா. யோகினாம் அப்பி சர்வேஷாம் மத்கதே நான் அந்தராத்மன 6.47 படிக்கிறேன். புக் இருந்துச்சுன்னா நீங்களும் எடுத்து பாருங்க. ஸ்ரத்தவான் பஜத்தே யோமாம் சமே யுக்தாத்மா மதக. அதாவது எந்த யோகி எப்பொழுது என்னுள்ள இருக்கிறானோ, இது இங்கிலீஷ்ல இருக்கு, அப்படியே படிச்சிடுறேன். அண்ட் ஆஃப் ஆல் யோகிஸ் ஈ who always abides in me with great faith. யார் நம்பிக்கையுடன் என்னுள்ள இருக்கிறாங்களோ, எப்பவுமே என்னை வந்து வந்தனை பண்றாங்களோ, worshipping me in the transcendental loving service is most intimately united with me in yogas and is the highest of all. So அவர் இங்க என்ன சொல்றாருன்னா, எப்பவுமே அவரை வந்து நினைச்சிட்டு அவருக்கு வந்து பக்தி பண்ணிட்டு ஆராதனை வழிபாடு பண்ணிட்டு இருந்தா அவன் வந்து என்ன பண்றான், இன்டிமேட்லி யுனைடெட் வித் மீ, என்னோட இரண்டரை கலந்து இருக்கிறான், அவன் தான் வந்து உயர்ந்தவன், ஹையஸ்ட் ஆஃப் ஆல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? அந்த விஷயத்த வச்சு நம்ம இங்க பார்க்கலாம். இங்க என்ன சொல்றாரு பகவானு, நீ வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிருதாவின் யாராவது படிக்கிறீங்களா மொழிபெயர்ப்பு? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிருதாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் ஏதுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ என்ன சொல்றாரு, என்னிடம் பற்றுதல் கொண்டு மனதுடன். சோ நம்ம என்ன வைக்கணும், அவர் மேல பற்றுதல் வைக்கணும். இப்ப நம்ம வீட்லயே பசங்க இருக்காங்க, நம்ம அப்பா அம்மா இருக்காங்க, எல்லாரும் மாதிரி அன்பு வைப்போம் இல்லைங்களா? அது மாதிரி அவர் மேல பற்றுதல் கொண்டு, அப்புறம் என்னை பற்றிய முழு உணர்வு. ஒருத்தரை வந்து அன்பு செலுத்தணும்னா சும்மா அன்பு செலுத்த முடியுமா? இல்ல இல்லையா? அவரை பத்தி நம்ம விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் எவ்வாறு சந்தேகமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக. இவ்வளவு நேரம் பேசினாரு. ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாம் அனாலிசிஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே சொல்லி கொடுத்துட்டாரு அவரு இல்லையா? முதல்ல 6 அத்தியாயத்துல சொல்லிட்டாரு. இன்னும் வந்து பாருங்க, சந்தேகம் ஏதுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம், இனி கேட்பாயாக. மறுபடியும் சொல்றேன், கேளுப்பான் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? இங்க பாருங்க, கிருஷ்ணருடைய கருணையான மனசு. நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம், ஒரு முறை சொன்னேன்ல உனக்கு புத்தி இல்லையா, போய் செய்யன்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ம ஆமா தானே, நம்ம வீட்டுல நம்ம பசங்களுக்கோ யாரோ வீட்டுக்காரோ மனைவிக்கோ மனைவி வந்து கணவனுக்கோ சொல்லும் போது ஒரு முறை பிறகு கேட்டா என்ன சொல்லுவான், இப்படி பேசுவோமா இல்லையா? ரெஸ்பாண்ட் பண்ணணும் நீங்க. ஆமாவா மாதாஜி?
ஆமா மாதாஜி. இல்லைங்களா? ஆனா கிருஷ்ணர் பாருங்க, இன்னும் நீ கேளுப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு அளவுக்கு பொறுமையா சொல்றாரு. சோ அந்த குருவோட பொசிஷன்ல அவர் இருக்கிறார் இல்லையா? அதை நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். சோ அதுதான் பாகவதம். இதுக்கு ரிலேட்டடா ஒரு ஸ்லோகம் இருக்கு. ஸ்ருண்வதாம் ஸ்வ கத கிருஷ்ண புண்ணிய ஸ்ரவண கீர்த்தனக ஹிருதயந்தஸ்தே அபத்ராணி வித்புனோதி சுக்ருத் சதாம் நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஷ்டிகி. சோ நம்ம என்ன பண்ணணும்னா, வேதங்கள் என்ன சொல்லியிருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கணும். எங்க இருந்து தெரிஞ்சுக்கணும்? வேதங்கள்ல இருந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும்? அவர் நமக்குள்ளேயே இருக்காரு, வெளியே இல்லை இல்லையா? நம்ம இருதயத்துக்குள்ள பரமாத்மாவா இருக்காரு. அதனாலதான் அவரை நம்ம நலம் விரும்பின்னு சொல்றோம். இப்ப நம்ம யாராவது ஃப்ரெண்டையோ யாரையாவது ஒருத்தரை கூப்பிடணும்னா வெளியே இருந்து கூப்பிடணும். அவங்க வெளியே இருந்து வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனா இவர் உள்ளேயே இருக்கிறார். நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அவன் அப்படி, இவன் அப்படி, இது அப்படின்னு அப்படிதான் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவை என்னைக்கும் நம்ம உள்ள நோக்கி பார்த்ததே இல்லை. அதை நம்ம இன்னைக்கு உள்ள இருந்து பார்க்க ஆரம்பிக்கணும். ஏன் பார்க்க இருக்கணும்? அவன் என்கிட்டயே இருக்கிறதுனால என்னுடைய நலம் விரும்பி நான் வந்து சுத்தமாகணும், பியூரிஃபை ஆகணும். அப்பதான் வந்து அவரை வந்து நல்லா புரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்க பிறகுதான் வந்து என்னுடைய பக்தி எப்படி இருக்கும்? தூய்மையான பக்தி இருக்கும். கலப்படமற்ற பக்தி அவரால் என்னால பண்ண முடியும். அப்ப என்ன ஆகும்? 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு அவரை வந்து நானு வழிபட்டு நித்தியமான லோகத்துக்கு போக முடியும்ன்றத சொல்றாங்க. ஓகேவா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரவணம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா புலன்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க முடிக்கும் போது பாத்தீங்கன்னா தக்ஷுருன் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறார். ஓகேவா? நம்ம புலன்கள் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் சென்சஸ், அதாவது கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தொடு உணர்வு இருக்கு இல்லையா? இந்த உணர்வுகள்ல வந்து பாத்தீங்கன்னா எது வந்து ஆக்டிவா எப்பவுமே இருக்கும் பாத்தீங்கன்னா நம்ம காது. நம்ம என்னதான் வந்து பாத்தீங்கன்னா ஆழ்ந்த நித்திரையில இருந்தா கூட ஒரு சின்ன சத்தம் கெட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம்? உடனே எழுந்துடுவோம். சோ நம்ம காது வந்து ரொம்ப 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 ஷார்ப்பு. அதனாலதான் நான் கடவுளை என்ன சொல்றேன்னா, கேட்கணும், ஸ்ரவணம் பண்ணணும். தக்ஷுனு, கேளு, என்னை பத்தி கேளுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? சோ அப்புறம் வேதங்கள் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, கடவுளை வந்து நம்ம என்ன நினைப்போம்? நான் கண்ணுக்கு கண்ணு, முகத்துக்கு முகம் பார்க்கணும்னு நினைப்போம். ஆனா அத ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் இல்ல. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம காதால நம்ம கடவுளை வந்து பார்க்க ஆரம்பிக்கணும். அப்புறமா தான் வந்து அவரை வந்து நேரடியா எப்படி துருவ மகாராஜா நேருக்கு நேரு பார்த்தாரோ, நாரதர் முனி பார்த்தாரோ, பிரம்மா பார்த்தாரோ இல்லையா? அவங்க எல்லாம் தப்பம் பண்ணாங்க, சும்மாவே பண்ணல இல்லையா? நோ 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 பெயின் நோ கெயின். எல்லாமே வந்து தன்னுடைய மனசு புலன்களை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி அவர் மேல தியானம் பண்ணாங்க. அதனால எல்லாருமே கடவுளை பார்த்திருக்கவங்களும் இருக்காங்க, தூய பக்தர்கள் இல்லையா? அதனால நமக்கும் வேதங்கள் என்ன சொல்லுதுன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்ரவணம் பண்ணு, கேளு, கேட்டது மூலமா காது மூலமா ஃபர்ஸ்ட் நீ கடவுளை பாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. தேகம் சவிஞானம் இதம் வக்ஷ்யாம்யசேஷதः யஜ்ஞாத்வா நேஹ பூயோன்யத் ஞாத்வா வ்யம் அவிசிஷ்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஞானம், தேகம், ச விஜானம் 2 வார்த்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஞானம், விஜானம். ஞானம்னா என்ன? ஒரு விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறது இல்லையா? நாலேஜ் இல்லையா? விஜானம்னு என்ன? தெரிஞ்ச விஷயத்த வந்து நம்ம பிராக்டிக்கலா அப்ளை பண்றது. நம்ம எப்படி ஸ்கூலு, காலேஜ் எல்லாம் நம்ம படிக்கும் போது நமக்கு தியரி கிளாஸ் இருக்கும், பிராக்டிக்கல் செஷன் இருக்கும் இல்லையா? இங்க என்னடா ஞானம்னு, கடவுள் வந்து பிரம்மாண்டமானவர், அவர் தான் முழுமுதற் கடவுள், அவர்கிட்ட இருந்துதான் வந்து பரான்ற சக்திகள்லாம் வந்து இருக்குன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். விஜயானம்னா அவருடைய அந்த கிரேட்னஸ் வந்து ரியலைஸ் பண்றது. ஓகேவா? அதுதான் வந்து விஜயானம். ஓகேவா? பிரபு டிரான்ஸ்லேஷன் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தற்போது சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன். இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டியவை ஏதும் இருக்காது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா முழுமையாக அறிந்து கொள்ளலாம். ஓகேங்களா? சோ என்ன வந்து எந்த ஒரு சந்தேகம் இல்லாம முழுமையா தெரிஞ்சுக்கிறதுக்குரிய விஷயங்களை நீ சொல்றேன் கேளுன்னாரு ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல. இப்ப வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் 2மே கொடுக்குறேன்னு சொல்றாங்க. ஓகேவா? யாரு? கிருஷ்ணர். நம்மளுக்கு கூட நம்ம பசங்களை ஸ்கூல்ல அனுப்புறோம். அங்க எந்த நாலேஜ் கிடைக்குது?
வெறும் இந்த சாதாரண பௌதிக ஞானம் தான் அவங்களுக்கு கிடைக்குது. ஆன்மீக ஞானம் கிடைக்கிறது இல்ல இல்லையா? நம்ம எல்லாம் படிக்கும்போது மாரல் சயின்ஸ்னு ஒரு வீக்லி 1 கிளாஸ் ஆவது இருந்துச்சு இல்லையா? ஆமாவா இல்லையா? நீங்க உங்களுக்கெல்லாம் ஆமாம். இருந்துச்சா? இருந்துச்சு இருந்துச்சு இல்லையா? ஆனா இருந்துச்சு இப்போ மாதாஜி. நமக்கெல்லாம் மாரல் பீரியடுன்னு ஒண்ணு இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா, அது கூட இந்த ஷெட்யூல்ல இல்ல இல்லையா? ஸோ இந்த 2 அறிவையும் குடுக்குறேன்னு சொல்றாரு. அப்ப வந்து இப்ப வந்து என்ன தெரிஞ்சுக்கலாம்? கடவுள் வந்து எவ்வளவு அளவுக்கு முழுமையானவர்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ இத நீ தெரிஞ்சுக்கிட்டா, இன்னும் நீ தெரிஞ்சுக்க வேண்டியதோ, படிக்க வேண்டியதோ எதுவுமே இல்லடா அர்ஜுனான்னு அப்படின்னு சொல்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. Thanks. मनुष्याणां सहस्रेषु कश्चित् यतति सिद्धये यतताम् अविसिद्धानां कश्चिन् मां वेति तत्त्वतः. हरे कृष्ण. மாதாஜி Yes, இல்ல இன்னொரு மாதாஜி டிரான்ஸ்லேஷன் படிக்கணும்னு சொன்னாங்க இல்லையா? Rajarishmi Mataji, yes, Ramya Devi. ரம்யா தேவி மாதாஜி படிக்கிறேன். Padiko Mataji. 1000 மாதாஜி. மாதாஜி நான் Padiko படிக்கிறீங்களா? Mataji. 1000 மனிதர்களில் யாரேனும் ஒருவன் 1000 செய்யலாம். அவ்வாறு பக்குவம் அடைந்தவர்களில் கூட யாரேனும் ஒருவனே என்னை உண்மையாக அறிகிறான். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா மனுஷியானாம் சகஸ்ரேஷு, அதாவது மனிதர்கள் வந்து ஆயிரக்கணக்கான மனிதர்கள் வந்து முயற்சி பண்றாங்க கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஆனா யார் வந்து பக்குவம் அடைகிறாங்கன்னா அதுல யாரோ ஒருத்தர், லட்சத்துல கோடியில ஒருத்தர் தான் வந்து கடவுளை வந்து உண்மையா வந்து புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. கஷ்யத் மாம் வேதி தத்வதக, உண்மையான விஷயம் யாரால புரிஞ்சுக்க முடியும்னா யாரோ ஒருத்தர் தான். அதை வந்து சிம்பிளா நம்ம உதாரணம் வச்சு பார்த்துக்கணும். பக்கத்துல இருக்க பிக்சரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த மாரத்தான் ரேஸ் எல்லாம் ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் ரெஜிஸ்டர் பண்ணிருப்பாங்க, எல்லாரும் ஓடுவாங்க. ஆனா கடைசியில யார் வந்து ஜெயிக்கிறாங்க? யாரோ ஒருத்தருக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் வருது. ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. இல்லையா? அது மாதிரிதான் இங்கேயும் நடக்குது. ஓகேவா? நிறைய பேர் பண்ணலாம். ஆனா யாரோ ஒருத்தர் தான் வந்து புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. சோ சில பேர் வந்து என்ன நினைப்பாங்க, கடவுளுக்கு உருவம் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா? சில பேர் பரமாத்மாவா இருக்காங்க, சில பேர் பகவானா இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரியலைசேஷன் அவங்கவுங்களுக்கு வந்து ஒருத்தர் மாதிரி ரியலைசேஷன் இருக்கு. ஆனா யாரோ ஒருத்தங்க தான் வந்து கிருஷ்ணரை வந்து புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா அப்புறம் இன்னொன்னு சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா இந்த புலன்களை வச்சுட்டு, இந்த பௌதிக புலன்களை வச்சுட்டு அவரை பார்க்க முடியாது. அத ஸ்ரீ கிருஷ்ண நாமாதி நாபவேத் கிரகையாம் இந்திரியை ஷேவோன் முகேஹி ஜிவ்வாதோ ஸ்வயம் ஏவ ஸ்புர்ரதி அதக. இந்த பௌதிக புலன்களை வச்சு நம்ம அவரால் புரிஞ்சிக்க முடியாது. ஓகேவா? அவரை வந்து யாராலும் புரிஞ்சுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவரே சொல்றார். ஓகே. ச மகாத்மா சுதுர்லபக, என்னை தெரிஞ்சுக்கக்கூடிய ஆத்மாக்கள் ரொம்ப ரொம்ப அரிது, மிகவும் அரியது. மகாத்மாக்குன்னா உயர்ந்த ஜீவாத்மாக்கள், சுதுர்லப கடினம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது முய்யந்தி சூரியக மாம் து வேதனா கஷனக, அவரை வந்து புரிஞ்சுக்கிறது கஷ்டம், யாரால என்ன புரிஞ்சுக்க முடியாது. ஆனா தூய பக்தர்களால என்ன புரிஞ்சுக்க முடியும். அப்படியாப்பட்ட தூய ஆத்மாக்கள் அரிது அப்படின்னாங்க. ஒண்ணுமே இல்லைங்க, நம்ம குரூப்பே எடுத்துக்கலாம். நம்ம குரூப்ல டோட்டல் ஸ்ட்ரென்த் பாத்தீங்கன்னா நிறைய பேர் ரெஜிஸ்டர் ஆயிருக்காங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் பேர் கொஞ்ச நாள் ஃபர்ஸ்ட் டேஸ் கொஞ்சம் நிறைய பேர் வந்திருப்பாங்க. நாள் பட என்ன ஆகுது நம்ம அட்டெண்டன்ஸ்? குறைஞ்சிட்டே வருது. என்னங்க? கம்மியாயிட்டே வருது மாதாஜி. இல்லைங்களா? சோ அதை வந்து இவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, நம்ம தான் முயற்சி பண்ணணும் இல்லைங்களா? நமக்கு காலங்கள் சூழ்நிலைகள் எல்லாருக்கும் ஒரு ஒரு மாதிரி தான் இருக்கும். பட் நம்ம என்ன பண்ணணும், நான் டிட்டர்மைண்டா இருக்கணும். இதை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டோம், இத்தனை நாள் நான் எப்படியோ இருந்துட்டேன், அட்லீஸ்ட் இன்னைக்காவது நான் யார், என்னோட கர்மா என்ன, என்னோட குறிக்கோள் என்னன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ நம்ம அதுக்கு பிரயத்தனம் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அவர் நமக்கு வந்து கிருஷ்ணர் வந்து ஹெல்ப் பண்ணுவார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கமலா மாதாஜி. आपो नलो वायुः कं मनो बुद्धिरेव च अहङ्कार इति यं मे भिन्ना प्रकृतिरष्टधा. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ரம்யா மாதாஜி படிங்கிறீங்க. டக்குன்னு படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம், இந்த 8ம்
சேர்ந்ததே எனது பிரிந்த ஜட சக்திகளாகும். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜட அவருடைய சக்திகளை பத்தி சொல்றாரு. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 விதமான சக்திகள் இருக்கு. ஓகே, அதாவது இன்டர்னல் எனர்ஜி, எக்ஸ்டர்னல் எனர்ஜி, மார்ஜினல் எனர்ஜி, அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, தடஸ்த சக்தி. ஓகேங்களா? ஸோ இங்க வந்து ஜடசக்தின்னு சொல்றது இல்லைங்களா, இது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் எனர்ஜி. அதுல வந்து பாத்தீங்கன்னா 8 விஷயங்கள் சொல்றாங்க. பூமி, ரபோ, அனலோ, வாயு, கம்மனோ, புத்தி, ரேவச்ச, அகங்கார, இதியே மேன் அப்படின்னு சொல்றாரு. பின்னர், பிரகிருதி, அஷ்டதா, இது எல்லாமே என்னோட தான். அதாவது பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், அப்புறம் வந்து சூக்ஷ்ம உடம்பு, மனம், புத்தி, அகங்காரம், இந்த 8மே என்னோட அபராசக்தி தான் அப்படின்னு சொல்றாரு. இன்ஃபீரியர் எனர்ஜின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா அவர் எப்படி படிக்கிறாருன்னா, அவதாரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா 6 வகையான அவதாரங்கள் இருக்கு. புருஷ அவதாரத்துல வந்து பாத்தீங்கன்னா 3 பேர் இருக்காங்க. அதாவது காரணோதகசாயி விஷ்ணு, கர்ப்போதகசாயி விஷ்ணு, க்ஷீரோதகசாயி விஷ்ணு. காரணோதகசாயி விஷ்ணு யாருன்னு பாத்தீங்கன்னா காரண கடல்ல படுத்துட்டு இருக்காரு. அவர் தன்னுடைய பார்வையால இந்த மகத்தத்துவத்தை வந்து கிரியேட் பண்றாரு. ஓகேங்களா? மகத்தத்துவத்தை கிரியேட் பண்றாரு. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கர்ப்போதகசாயி வந்து காரணோதகசாயி உடல்ல இருந்து பார்த்தீங்கன்னா அந்த நமக்கெல்லாம் வேர்வை துளிகள் வரும் இல்லைங்களா, அவருடைய ஸ்கின் சரும துவாரங்கள்ல இருந்து ஒவ்வொரு அண்டங்கள் வந்து உருவாகுது. ஒவ்வொரு அண்டத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கர்ப்போதகசாயி விஷ்ணு இருக்கார். கர்ப்போதகசாயி விஷ்ணு. அப்புறம் அந்த ஒவ்வொரு அண்டத்துக்குள்ள பல ஜீவராசிகள் இருக்கு. ஒவ்வொரு ஜீவராசிக்குள்ள வந்து கிருஷ்ணர் வந்து எப்படி இருக்காருன்னா க்ஷீரோதகசாயியா இருக்காரு, அதாவது பரமாத்மாவா இருக்கிறாரு. ஓகேங்களா? மாதாஜி, கமலா மாதாஜி. प्रकृतिं विद्धि मे परा जीवभूतं महाबाहो ययेदं धार्यते जगत्. ஹரே கிருஷ்ணா. சோ இதுக்கு அடுத்தது இங்க என்ன சொல்றாரு, யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மனம் பொருந்திய பயங்களை உடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயநலம் இல்லாத உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அத்து உள்ளடக்கியதாகும். ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்றாரு? ஹரே கிருஷ்ணா பிரபு. இங்க வந்து பாத்தீங்கன்னா அவருடைய உயர்ந்த சக்தியும் சொல்றாரு. போன ஸ்லோகத்துல வந்து தாழ்ந்த சக்தி சொன்னார், அதாவது பௌதிக சக்தி, ஜட சக்தின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? இது வந்து பாத்தீங்கன்னா அவருடைய உயர்ந்த சக்தி, சுப்பீரியர் எனர்ஜி வந்து சொல்றாரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த உயிர்வாழிகள் நம்ம எல்லாம் இருக்கோம் இல்லைங்களா, நம்ம எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜடத்தோட இந்த பிரகிருத்தின்னா இயற்கை. ஓகே, நம்ம வந்து மார்ஜினல் எனர்ஜி, தடஸ்த சக்தி, ஜீவாத்மாக்கள். ஓகேங்களா? நமக்கும் இந்த பௌதிக இந்த மெட்டீரியல் நேச்சர், அதாவது பிரகிருதிக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த 3 குணங்களுடைய தாக்கத்தால எப்பயுமே சண்டை நடந்துட்டே இருக்குது இல்லையா? நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரஜோ, தமோ, சத்வ குணத்துல உழந்துட்டே இருப்போம். ஆனா அதுக்கு மேல வரணும் இல்லைங்களா? நிர்குணத்துக்கு, சுத்த சத்வ குணத்துக்கு வரணும். ஏன்னா நம்ம இந்த மாயையால தாக்கப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். ஓகேவா? அந்த மாயை எதனால நம்மள தாக்குதுன்னு பாத்தீங்கன்னா நமக்கும் கிருஷ்ணருக்கும் இருக்கக்கூடிய உறவை நம்ம மறந்துட்டோம். அதனால நானே ராஜா, நானே ராணி, நானே எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறோம். நம்ம அதிகாரம் செலுத்தணும், எல்லாரும் என் கீழே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது பாத்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய குறைபாடு உள்ள அறிவால நமக்கு இந்த விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது இல்லையா? நான் தான் எல்லாம் நினைக்கிறோம், அதுதான் தவறு. பட் இதுக்கு எல்லாத்துக்கும் உரிமையாளர் யாரு? பரமபுருஷ பகவான்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து அவர் தான் வந்து சக்திமான். அவர்கிட்ட இருந்துதான் எல்லாமே வருது. ஒரு சக்திமான் கிட்ட இருந்துதான் சக்தி வரும் இல்லையா? சோ அவருடைய சக்திகள் இதுதான். அவர் இந்த பிரபஞ்சம் பல அண்டங்கள் வந்து அவரை கிரியேட் பண்ணிருக்காரு, அதை மெயின்டைன் பண்றார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து புருஷ அவதாரம் நம்ம 3 சொன்னோம் இல்லைங்களா? யாராவது அந்த பேர் சொல்லுங்க. கிருஷ்ணமூர்த்தி பிரபு சொல்லுங்க. என்ன மாதிரி சொன்னீங்க? தூங்கிட்டீங்களா? இல்ல தூங்கல. புருஷ அவதாரம் சொல்றேன் இல்லையா? புருஷ அவதாரம் அதான். இது காரண விஷ்ணு, அப்ப கர்ப்போதக சாய் விஷ்ணு, ஷீரோக சாய் விஷ்ணு. மாதாஜி சூப்பர். சூப்பர். சோ அவர் தான் வந்து காரணோதக சாய் விஷ்ணு தான் மகத்தத்துவத்தை கிரியேட் பண்றாரு. ஓகேவா? அதாவது பௌதிக மூலப்பொருட்களை வந்து இப்ப ஒண்ணும் இல்லைங்க, நம்ம எப்படி நம்ம வீட்டுல ரேஷன் சாமான எல்லாம் வாங்கிட்டு வந்து ஸ்டோர் ரூம்ல வச்சுப்போம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா, மியூட் பண்ணிக்கோங்க, எங்கேயோ டிஸ்டர்பன்ஸ் வருது. ஸ்டோர் ரூம்ல வச்சுப்போம் நமக்கு. ஹரே கிருஷ்ணா.
அப்போ வாங்கிட்டு வந்து வச்சுப்போம். நமக்கு ஏதாவது இட்லி பண்ணணும், பொங்கல் பண்ணணும்னா அதுக்கு தேவையான விஷயங்களை எடுத்துட்டு ப்ராசஸ் பண்றோம். ஆமாவா? அது மாதிரிதான் கடவுள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகத் தத்துவத்தை மூலப்பொருள்ல தேவையான விஷயத்த படைச்சிட்டார். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா காரணோதகசாயி ஒவ்வொரு அண்டத்துக்குள்ள இருந்துட்டு எல்லாத்தையும் மெயின்டைன் பண்றார். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஒவ்வொரு ஜீவாத்மாக்குள்ளே வந்து கிருஷ்ணர் வந்து க்ஷீரோதகசாயி விஷ்ணுவா இருந்து அவரை வழி நடத்துறார். ஆனா நம்ம என்ன பண்றோம், யாருமே உள்ள நோக்கி பாக்குறதே இல்லை. நம்ம எல்லாமே வெளியே தான் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? சோ முழுமுதற் கடவுள் இந்த முழுமையான அம்சங்களை அறிபவன் இறைவனை சரியாக அறிந்தவன் ஆவான். ஓகேங்களா? இது எல்லாம் புரிஞ்சுச்சு இல்லையா? எஸ் நோ? ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சுதுங்க மாதாஜி. இல்லைங்களா? புரிஞ்சது மாதாஜி. ஓகே. சோ இந்த பிக்சர்ல பாருங்க, ஒருத்தர் படுத்துட்டு இருக்காரு. அவருடைய தூரத்துல இருந்து பல பல ரவுண்ட் ரவுண்டா தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. அதுதான் தேங்க்யூ. படுத்துட்டு இருக்கிறது வந்து காரணோதகசாயி விஷ்ணு. ஓகே, அவருடைய பார்வையினால்தான் மகத்தத்துவம் வருது. ஓகேவா? அப்புறம் இங்க ரவுண்ட் ரவுண்டா பபிள்ஸ் மாதிரி இருக்கு இல்லையா? அதுதான் கர்ப்போதகசாயி விஷ்ணு உள்ள படுத்துட்டு இருக்கார். ஒரு யூனிவர்ஸ், ஒரு அண்டத்துக்குள்ள அவர் இருக்கார். ஓகேவா? அது வந்து பாத்தீங்கன்னா பாதி வாசி தண்ணி இருக்கும். அது வந்து அவருடைய வேர்வை துளிகளால அந்த நீர் இருக்கும். அதுல வந்து அவரு மேல வந்து படுத்துட்டு இருக்கார். ஓகே, ஒவ்வொரு ஜீவாத்மாக்குள்ள வந்து பரமாத்மா இருக்கார். 4 கை ரூபத்துல சங்கு சக்கரம் கதை பத்மம் இயங்கி க்ஷீரோதகசாயி. அதுக்கு இன்னொரு பெயர் வந்து பரமாத்மா. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. एतद्योनिनि भूतानि सर्वाणि उपधारय अहं कृष्णस्य जगतः प्रभवः प्रलयस्तथा. இன்னொன்னு படிச்சுட்டுமா? मत्तः परतरं नान्यत् किञ्चित् अस्ति धनञ्जय मयि सर्वम् इदं प्रोतं सूत्रे मणिगणा इव. हरे कृष्ण. படைக்கப்பட்டவை அனைத்தும் 2 இயற்கை சேர்ந்தவையே. இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக. செல்வத்தை வெல்வோனே, என்னை விட உயர்ந்த உண்மை ஏதுமில்லை. நூலில் முத்திகள் கோர்க்கப்பட்டுள்ளது போல அனைத்தும் என்னையே சேர்ந்துள்ளன. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் பிரபு. சோ இங்க உலகத்துல இருக்கிற எல்லாமே படைக்கப்பட்டது யாருன்னா பகவான் தான். அவரின்றி ஒரு அணுவும் அசையாது. ஓகேங்களா? சோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லா சக்திகளும் நம்ம இவ்வளோ பேசுறோம், ரூல்ஸ் அண்ட் லாஸ் பேசுறோம். சில பேர் கடவுளை நம்ப மாட்டாங்க. அவங்க சுவாசிக்கிற காற்று எங்க இருந்து வந்துச்சு? எங்க வந்து அவங்க போயிட்டு பில் பே பண்றாங்க? சூரியனுக்கு ஏதாவது நம்ம போயிட்டு பில் பே பண்றோமா? இல்ல இல்லையா? இல்லையா? சோ அவரு எல்லா சக்திகளும், உயர்ந்த சக்திகளாச்சு சார்ந்த சக்திகளுக்கு எல்லாத்துக்கும் இருப்பிடம் முழு சோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கடவுள் தான். ஓகேங்களா? அவருக்கு முன்னாடியும் சரி யாரும் இருந்ததே இல்லை. அவர் தான் முழு முதற் கடவுள். அவர் தான் வந்து சிருஷ்டி பண்ணார். அவருக்கு நிகரானவர் யாரும் இல்லை. அதனால்தான் அவர் சுப்ரீம். ஓகேவா? அவர்கிட்ட எல்லா ஐஸ்வர்யங்கள் வந்து முழுமையா இருக்கிறதுனால அவர் தான் பகவான். அவர் பிறப்பற்றவர், அஜா. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாருமே செயின் பார்த்திருக்கோம், முத்து மாலை பார்த்திருக்கோம். அந்த முத்து மாலைக்குள்ள பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பல பல மணிகள்லாம் சேர்ந்து மாலையே ஆகுது இல்லையா? அது எது வந்து தாங்கி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா அந்த நூலு இல்லையா? அது மாதிரிதான் பகவான் நம்ம கண்ணுல வந்து பாக்குறதுக்கு முடியல. பட் அந்த நூல் எப்படி அந்த மணியை தாங்கி இருக்குதோ அது மாதிரி பகவான் தான் இந்த சிருஷ்டியும் சரி எல்லாத்துக்கும் பின்னாடி அவர் தான் இருக்கிறார். ஓகேங்களா? அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. கிருஷ்ணரு எப்படி சில பேர் வந்து கடவுளை நம்ப மாட்டாங்க. அதுக்கு ஒரு சின்ன விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து ஷேவ் பண்றதுக்கோசம் ஒரு என்ன சொல்றது, ஒரு பார்பர் இருக்காரு இல்லைங்களா? முடி வெட்டவர் இருப்பாரு இல்லையா? அவரு கீழே போறாரு. ஓகேவா? சோ முடி வெட்டவர் சொல்றாரு, பாருங்க மனுஷங்கள்லாம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. கடவுள்ன்றது ஒருத்தர் இல்லவே இல்லைன்னு அப்படின்னு சொல்றாரு. சரி, இவர் வந்து அதுக்கு எதிர்வாதம் பேசாம வெளியே வந்துட்டார். ஓகேவா? சோ வெளியே வந்து அந்த தெருவுல போயிட்டு இருக்காரு. பாத்தீங்கன்னா நிறைய பேர் தாடியோடையும் மீசையோடையும் ரொம்ப முடியோடையும் இருக்கிறாரு. அவர் போயிட்டு அவர்கிட்ட சொல்றாரு, அந்த பார்பர் கையில இந்த முடியெல்லாம் கட் பண்ணுவாரு இல்லைங்களா? என்ன சொல்லுவோம் பிரபு? தமிழ்ல வரமாட்டேங்குது டக்குன்னு.
ஷேவ் எல்லாம் பண்ணுவாங்க, முடியெல்லாம் பரியாரி சொல்லுங்க. சலூன் பண்ணுவாங்க. சலூன், அது எல்லாமே இங்கிலீஷ் தானே பிரபு. சரி, சலூன் கடைக்கு போறாங்க, அவங்க எல்லாம் முடி திருத்துபவர்னு சொல்லுவாங்க தமிழ்ல. ஓகே. ஓகே, தேங்க்யூ பிரபு. அவர்கிட்ட போயிட்டு சொல்றாங்க, எங்கேயுமே இந்த முடி திருத்துபவர் இல்லவே இல்லைன்னு அப்படின்னு. என்னங்க நீங்க சொல்றீங்க, நான் இருக்கிறேன் இல்லைன்னு அப்படின்னு சொல்றாரு. இல்லைங்க, நான் தெருவுல போனேன்னா அந்த மார்க்கெட் ஏரியாவுக்கு போனேன், பார்த்தா நிறைய பேர் தாடி மீசையோட பெருசு பெருசா இருக்காங்க, முடி வெட்டாம முடி நீட்டமா இருக்குது. பல ஆண்கள் அப்படி வச்சிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், அந்த பார்பர் இல்லைன்னு தானே அர்த்தம்னு அப்படின்னு சொல்றாரு. இல்லைங்க, அப்படி சொல்லாதீங்க, நீங்க அவங்க எல்லாம் என்கிட்ட வரல, வந்திருந்தாங்கன்னா நான் அவங்கள வந்து நல்லா ஷேவ் பண்ணி ட்ரிம்மா வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அது மாதிரிதான்ப்பா, உன்னை வந்து நீ வந்து என்ன சொன்ன, நீ கடவுள் ஒருத்தர் இல்லவே இல்லைன்னு சொன்ன. அன்டில் எதுக்கோசம் நம்ம ரியலைஸ் பண்ண, நம்ம உணர்வுலன்றதுனால, நம்ம பார்க்கலன்றதுனால நம்ம என்ன சொல்றோம், கடவுள் இல்லைன்னு சொல்றோம் இல்லையா? அது மாதிரிதான் அப்படின்றார். ஓகே, புரிஞ்சிச்சுங்களா இது? புரிஞ்சு மாதாஜி. ஓகே மாதாஜி, உங்களுக்கு மாதாஜி? டக் டக் டக்குன்னு சவுண்ட் வந்துடணும், ரிப்ளை வந்துடணும். ஓகே, அதுக்கு அடுத்த பாயிண்ட் போலாம் நம்ம. ஹரே கிருஷ்ணா. கமலா மாதாஜி. प्रणवः सर्ववेदेषु शब्दके पौरुषं नृषु. हरे कृष्ण. மகனே, நானே நீரின் சுவையும் சூரிய சந்திரனின் ஒளியும் வேத மந்திரங்களின் பிரணவ ஒலியுமாக ஓம் இருக்கிறேன். ஆகாயத்தில் சத்தமாகவும் மனிதரில் திறமையாகவும் இருப்பது நானே. என்ன சொல்றாரு? ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாரு, குந்தியின் மகனே யார சொல்றாரு, அர்ஜுனனை சொல்றாரு. பாருப்பா, நான் எப்படி எல்லாம் இருக்கிறேன், என்னை எப்படி எல்லாம் நீ பார்க்க ஆரம்பிக்கலான்றதை இங்க சொல்லி கொடுக்குறாரு நமக்கு. சோ இதுவரையும் பாத்தீங்கன்னா அவருடைய பராசக்திகளை பார்த்தோம், உயர்ந்த சக்தி, தாழ்ந்த சக்திகள். சரி, நீ வந்து கிருஷ்ணர் எப்படி எல்லாம் பார்க்கணும். கொஞ்சம் பேரு போன விஷயத்துல நம்ம என்ன பார்த்தோம், அந்த பார்பர் இது விஷயத்துல கிருஷ்ணரே இல்ல, கடவுளே இல்லைன்ற மாதிரி பார்த்தோம். இப்ப வந்து ஒரு நிகழ்ச்சியை காமிக்கிறாரு பாருங்க. அவர் அந்த நூல்ல மணி மாலையில இருக்கக்கூடிய நூல் போல இருக்கிறார். நம்ம தான் முயற்சி பண்றது இல்லை அவரை பாக்குறதுல. இவர் எவ்வளவு அளவுக்கு சிம்பிளா ஒரு உதாரணம் சொல்றாரு, நம்ம எப்படி எல்லாம் கடவுளை பார்க்க முடியும்னு. ரசோகம், சுவை, நீரின் சுவையாகும். அப்புறம் சசி சூரியையோ, அதாவது சந்திரன் சூரியனுடைய கதிர்கள்ல வந்து அவர் இருக்கார். ஓகேங்களா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஜீவராசிகளுக்கும் அவர் தான் முழு முதற் கடவுளா இருக்காரு. பிரணவ மந்திரத்தின் ஓம் என்ற சொல்லாமும் அவர் தான் இருக்கிறாரு. ஆகாயத்தின் சப்தமாவும் நானா தான் இருக்கிறேன். மனிதர்கள்ல வந்து திறமையா இருப்பாங்க சில பேர் நல்லா பாடுவாங்க. இப்ப நம்ம கமலா மாதாஜி எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஸ்லோகம் படிப்பாங்க. இப்ப வந்து நம்ம சில பேர் வந்து பாத்தீங்கன்னா, இப்ப கிருஷ்ணமூர்த்தி பிரபு எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா பகவத்கீதை கிளாஸ், பாகவதம் கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணுவோம். இவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமைகள் இருக்கு இல்லையா? நம்ம இப்ப ரெஜிஸ்டர் ஆயிருக்கோம், நம்மளும் என்ன பண்ண போறோம், நெக்ஸ்ட் அடுத்த கிளாஸுக்கு போக போறோம். நமக்கு உங்ககிட்ட இருக்கிற இன்ட்ரெஸ்டும் கடவுளுடைய திறமை. ஒருத்தவங்ககிட்ட ஒரு நல்ல திறமை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். அதை பார்த்து என்ன பண்ணக்கூடாது, வெரி குட், சூப்பர், ஹரிபோல். நம்ம யார் மேலயும் பொறாமப்படக்கூடாது. பொறாமப்பட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தான் கெட்டவங்களா ஆகும் இல்லையா? அர்ஜுனனுக்கு என்ன புத்தி இல்ல, அதனால என்ன பண்ணாரு கிருஷ்ணரு, உபதேசம் பண்ணாரு அவரு. அவருக்கு பகவத்கீதையே சொன்னாரு. பாண்டவர்கள் 5 பேர் இருந்தாலும் அர்ஜுனனை செலக்ட் பண்ணதுக்கு காரணம் இதுதான். ஓகே. அப்புறம் அவர் 2 பேருமே சம வயசானவங்க. யுதிஷ்டர் பாத்தீங்கன்னா அவர் கொஞ்சம் பெரியவங்க. அர்ஜுனனும் கிருஷ்ணரும் சம வயசு, ஈக்குவல் ஏஜ். ஓகேங்களா? அனுசூயவே நம்ம கிட்ட பொறாம இருக்கக்கூடாது. பொறாம விட்டுட்டு நமக்கு என்ன பண்ணணும்னா அதை அப்ரிஷியேட் பண்ணணும். ஓகேவா? அப்ரிஷியேட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, நமக்கும் பாசிட்டிவிட்டி, அவங்களுக்கும் அது நல்லது இல்லையா? அந்த மனப்பான்மை வந்துச்சுன்னா நம்ம பக்தியில கூட முன்னேறுவோம். ஓகே. சோ யாரை பார்த்து நம்ம பொறாமப்பட தேவையே இல்லை. நமக்கு ஒரு திறமை இருக்கும், அந்த திறமையை பார்த்துட்டு நம்ம வந்து முன்னேறணும். ஓகே. சோ இதை வந்து அவரு வந்து நான் எதுலெல்லாம் இருக்கிறேன்றது வந்து கிருஷ்ணர் சொல்றார். நீரின் சுவையாகவும் சூரிய சந்திரனின் ஒளியாகவும் வேத மந்திரங்களில் ஓம் என்ற சப்தமாகவும்
மனிதனுடைய திறமையாகும். பூமியின் மனம், அதாவது இது வந்து குறிப்பா அந்த மழை காலத்துல வந்து நமக்கு வந்து மழை பெய்யும் போது ஃபர்ஸ்ட் கொஞ்சம் நீர்த்துளி இந்த பூமியில படும்போது ஒரு வாசனை வரும் பாருங்க, அந்த வாசனையும் அவர் தான் இருக்கார். தீயின் வெப்பமாகவும் உயிர் வாழினங்களின் வாழ்க்கையாகும், அனைத்து சந்நியாசிகளின் தவமாகும், அனைத்து இருப்புகளுக்கு விதம், அகம் பீஜம் பிரதா அப்படின்னு சொல்லுவோம். அவர் தான் எல்லாத்துக்கும் விதையா இருக்கிறார். பீஜமாம் சர்வபூதானாம், விதி பார்த்தா சனாதனம், புத்திர் புத்தி மதாத்ம அஸ்மி தேஜஸ் தேஜஸ் வினாகம், நான் தான் வந்து அசலான விதைன் அப்படின்னு சொல்றாரு, ஒரிஜினல் சீடு. அப்புறம் புத்திசாலிகளின் நுண்ணறிவும் நான் தான் இருக்கிறேன், சக்தி வாய்ந்த மனிதர்களின் வலிமையும் நான் தான் அப்படின்றாரு. இல்லற வாழ்க்கை மத கொள்கைகளுக்கு முரணானது அல்லன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? சோ இங்க அடுத்த ஸ்லோகம் என்ன சொல்றாரு மாதாஜி? ராஜசாஸ்தாமசாஸ்யே மத்தயே வேதி தான் விட்டி நதகம் தேஷு தேமஹி திரிபிர் குணமயே பாவை ஏ விஹி சர்வம் இதம் ஜகத் மோகிதம் ந விஜானாதி மாமேப்யஹ பரம் அவ்யயம். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்வம் ரஜஸ் தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையினாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்பட்டது என்பதை அறிவாயக. எந்த குணத்துல இருந்தாலும் அது என்னாலதான் உருவாக்கப்பட்டதுன்னு அப்படின்றாரு. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். பாருங்க, இந்த குணங்களை இந்த பிரகிருதி இயற்கையெல்லாம் படைச்சது அவர் தான். ஆனா அவர் எதுலையுமே பவுண்ட் ஆறதே இல்லை. ஏன்னா அது எப்போதும் என்னை வந்து பாதிக்கதே இல்லைன்னு. அப்படி நான் வந்து சுதந்திரமானவன், நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஏன்னா அது எல்லாமே அவருக்குள்ளதான் அடக்கம். இப்ப இத புரிஞ்சுக்கணும்னா, இப்போ வந்து ஒரு அரசன் இருக்கான், அவன் வந்து என்ன பண்றான், சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சிருக்காரு இல்லையா? சோ தவறு செஞ்சவனை வந்து என்ன பண்ணுவாரு, சிறைச்சாலையில போவார். ஓகேவா? சிறைச்சாலையில வந்து போயிட்டு எப்படி இருக்காங்க எல்லாரும்ன்றத ஒரு நாள் பார்க்க போறாரு. அப்போ அந்த சிறைச்சாலைக்கு போனதுனால அந்த அரசன் வந்து சிறை கைதி ஆயிடுவாரா? இல்ல இல்லையா? இல்லையா? அது மாதிரிதான் இது எல்லாத்தையும் படைச்சது அவர் தான். ஆனா இதை படைச்சதுனால அவருக்கு தாக்கம் எதுவுமே இல்லை. அவர் வந்து சுதந்திரமானவர், இந்த ஜட குணங்களுக்கு அப்பாற்பட்டவர்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? அதுக்குள்ள எல்லாமே இவர் தான் அடக்கம். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. இந்த 3 குணங்கள் மூவகை குணங்களில் மங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது. கிளியரா சொல்றாரு. நம்ம எவ்வளவு அளவுக்கு மாயைக்குள்ள இருக்கிறோமோ நம்மளால என்ன பண்ண முடியாது, பகவானை வந்து புரிஞ்சிக்க முடியாதுன்னு சொல்றாரு. ஓகேவா? சோ அதுக்கு வந்து நம்ம இந்த புலன்கள், பௌதிக புலன்களுக்கு அப்பாற்பட்டமான விஷயத்த வந்து நம்ம பார்க்கணும் இல்லையா? சோ இப்போ ஒவ்வொரு உயிர்வாழிகளுக்கு ஒவ்வொரு விதமான உடம்பு கிடைச்சிருக்கு. அது எப்படி கிடைச்சிருக்கு, அவங்களுடைய கர்ம குணத்துக்கு ஏத்த மாதிரி கிடைச்சிருக்கு இல்லையா? கர்ம பலனுக்கு ஏத்த மாதிரி, விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி நமக்கு கிடைச்சிருக்கு. நம்ம ஏற்கனவே இந்த ஸ்டோரி பார்த்திருக்கோம் இல்லைங்களா? நம்ம இறக்கும் போது என்னவா நினைக்கிறோமோ அதுவா ஆகிறோம்னு சொல்லிட்டு. சோ நம்ம வர்ணாசிரமத்துல படி, நமக்கு படி விதிக்கப்பட்ட வேலைகளை நம்ம கிருஷ்ண உணர்வோடு செஞ்சுட்டு வரணும். ஓகே? செஞ்சுட்டு வந்தா நம்ம கடவுளை வந்து புரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? எல்லா குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் அவர் தான். நிர்குணா. அவர் வந்து நம்ம குணங்களுக்குள்ள இருந்து அவரை பார்க்கவே முடியாது. குணங்களுக்கு அப்பாற்பட்டு போனோம். ஓகே? நம்ம தூய ஆத்மாவா இருந்தாதான் வந்து அவளை வந்து புரிஞ்சுக்க முடியும். அதுக்கு நம்ம என்னென்னலாம் விட்டுணும், காம குரோத மோத மத ஆச்சரிய எல்லாத்தையும் விட்டு, இங்க இருக்கு பாருங்க இந்த படிகட்கள், பேராசை, லஸ்ட், கிரீட், என்வி, இக்னோரன்ஸ், ஃபால்ஸ் பிரிஸ்டீஜ், இதெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அகங்காரம், ப்ரைடு நம்மள கீழ் நோக்கி இழுத்துட்டு போகும். அதே வந்து இந்த பிக்சர்ல பாருங்க, ஒரு ஆன்மீக குருவை கொண்டு வேதங்கள் எல்லாம் படிச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சில விரதங்கள்லாம் ஃபாலோ பண்ணி நம்ம எங்க போறோம், மேல் நோக்கி போறோம், ராதா கிருஷ்ணர் கிட்ட போறோம் இல்லைங்களா? இதுதான் வித்தியாசம் இந்த 3 குணங்களை கடக்கிறதுனால. இதே பிக்சர்ல மேல பாருங்க, இந்த பொம்மலாட்டம் கயிறு தெரியுதா? நம்ம வந்து இந்த பப்பட் ஷோக்கு நீங்க போயிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கயிறை வச்சு அந்த பொம்மையை ஆட்டுவாங்க. ஆட்டுறவங்க எப்படி ஆடுறாங்களோ அந்த பொம்மை ஆடிட்டே இருக்கும்
இல்லையா? அது மாதிரிதான் இந்த இடத்துல கிருஷ்ணர் கீழே பாத்தீங்கன்னா 3 பெண்கள் இருக்கிறாங்க இல்லையா? அது எதை குறிக்குதுன்னா 3 குணங்களை குறிக்குது. ரஜோகுணம், தமோகுணம், சத்வகுணம். அது வந்து மனிதனை வந்து தாக்குது. இந்த மாயைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய சக்தி கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த சக்தியை வந்து பாத்தீங்கன்னா நம்மளால வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. இல்ல என்னால என்னை பாதுகாக்க முடியும்னு அப்படின்னு நினைச்சா அவன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சர் ஜோன்ல இருக்கான். ஏன்னா இந்த மாயையை வந்து நம்மளால வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய சக்தி இல்லை. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வாழ்க்கையில வர துன்பத்துக்கு காரணம் நம்ம செஞ்ச பாவங்கள். அதையே நம்மளால என்ன பண்ணுவோம், அப்பா கிருஷ்ணா நான் என்னடா பண்ணேன் அப்படி இப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? மாய சக்தி வந்து 2வது டெஸ்ட். ஓகேவா? அந்த நேத்து நம்ம கதை பார்த்தோம் இல்லைங்களா? ஹரிதாஸ் தாக்கூர் கிட்ட வந்து ஒருத்தவங்க வராங்க இல்லையா? வேசி பெண்மணி. அது வந்து மாயாதேவியோட டெஸ்ட். அதுல அவர் பாஸ் ஆயிட்டார். நமக்கெல்லாம் அந்த டெஸ்ட் எல்லாம் டெஸ்ட் வந்து ஃபேஸ் பண்ணுவோமா தெரியல. நமக்கு இப்ப நம்ம வாழ்க்கையில நடக்கிறதெல்லாம் நம்ம கர்ம வினைகள் டெஸ்ட் தான். அதிலே நம்ம விழுந்து விழுந்து எழறோம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சோ அதனால இந்த மாயை கிட்ட வந்து நம்ம தோத்து போயிடுவோம். அதனால கிருஷ்ணர் கிட்ட வந்து தஞ்சமா எடுத்துக்கணும். ஏன்னா கிருஷ்ணர் முன்னாடி மாயா வந்து நிக்காது. மாயா நிக்கிறதுக்கு சக்தி அவ்வளவு அளவுக்கு திறமை இல்லை. ஏன்னா மாயையை கண்ட்ரோல் பண்ணவர் யார் ஒருத்தரால முடியும்னா அது கிருஷ்ணர்னால. சோ நம்ம அவர்கிட்ட வந்து தஞ்சம் எடுத்துக்கணும். ஏன்னா அவர் தான் சக்திமான். ஓகேங்களா? இது புரிஞ்சிச்சுங்களா எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி. அடுத்த கிளாஸ் மாதாஜி, அடுத்த ஸ்லோகம் மாதாஜி. दैवी एषा गुणमयी मम माया दुरत्यया माम् एव ये प्रपद्यन्ते मायामेतां तरन्ति ते हरे कृष्ण. ஜட இயற்கைகளில் முக்குணங்களால் எனது இந்த தெய்வீக சக்தி வெல்வதற்கு அரிது. ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம வந்து எவ்வளோ பெரிய நீச்சல் ஸ்விம்மர் வந்து இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். நீச்சல் அடிக்கிறவங்க இந்த கடலை வந்து நீந்தி கிராஸ் பண்ணி இருக்கிறவங்களை பத்தி நம்ம இதுவரை யாரையாவது கேள்விப்பட்டிருக்கிறோமா? இல்ல மாதாஜி. இல்ல இல்லையா? சோ இந்த பிறவி பெருங்கடலை வந்து இது எதுக்கு ஒப்பிடுறாங்கன்னா, நம்ம அசலா அந்த கடலை வந்து நினைச்சுக்க கூடாது. பிறவி பெருங்கடல், சம்சார சாகரத்தை அந்த பெருங்கடல் வந்து எப்படி நீந்தி போறதுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? நம்மளாம் வந்து கடக்கிறது கஷ்டம். அதே வந்து பகவானுடைய துணை கொண்டு பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அதை கடக்கிறது ஈஸின்னு அப்படின்னு சொல்றாரு. கடவுளுடைய தாமரை திருவடியில பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய சின்னங்கள் இருக்கு. ஒரு 18 சின்னங்கள் இருக்கு. அதுல ஒரு சின்னங்கள் வந்து ஒரு சின்னம் எது பாத்தீங்கன்னா பசுவுடைய கால் தடயம், ஃபுட் பிரிண்ட் ஆஃப் த காஃப். ஓகேங்களா? அதுல வந்து எவ்வளவு அளவுக்கு தண்ணி பிடிக்கும்? ஒரு ஃபியூ ml. ஓகேவா? சோ கடவுள்கிட்ட நம்ம சரணாகதியான இந்த கடல் அளவுல இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து அவர் என்ன பண்றாரு, ஒரு குட்டியா மாத்திடுறாரு. அதை நம்ம கிராஸ் பண்றது ஈஸி இல்லையா? அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆச்சாரியர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய தாமரை திருவடியில சரணடைங்கன்னு சொல்றாரு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. அவருக்கு துணை கொண்டுதான் நம்மளால பண்ண முடியும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அத்தியாயத்தோட ஃபைனல் இன்ஸ்ட்ரக்ஷன் அவர் கொடுக்குறார். தைவி ஏஷ குணமயி மம மாயா துரத்தையா. ஓகே, மம மாயா துரத்தையா அப்படின்னு என்ன சொல்றாரு? குணமயின்னு இந்த 3 குணங்கள், ரஜோ தமோ சத்வ குணங்கள். மாயா துரத்தையா. துரத்தையானா ரொம்ப கஷ்டம். மாயை, இந்த மாயைய வந்து பாத்தீங்கன்னா நீங்களா வந்து போராடுற வெல்றது கஷ்டம். ஓகேவா? மாங்கேவ ஏ பிரபத்தியந்தே. பிரபத்தியந்தேன்னா சரணாகதி ஆகுது, சரணடைந்தோர் இதை எளிதில் கடக்கலாம் சொல்றாரு. சோ நமக்கு வேண்டியது என்ன? நம்ம அவர்கிட்ட வந்து சரணாகதி அடையணும். ஓகேங்களா? இந்த குணன்ற வார்த்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா கயிறுன்னு என்ற பொருள் இருக்கு. அதாவது நம்ம தேரெல்லாம் இழுக்கிறதுக்கு ஒரு பெரிய கயிறு யூஸ் பண்ணுவாங்க. அது என்ன சொல்லுவாங்க? வடம். வடம். அந்த கயிறு பாத்தீங்கன்னா எவ்வளவு அளவுக்கு திரிஞ்சு பெருசா இருக்கும் இல்லையா? அது மாதிரிதான் இந்த 3 குணங்களுக்குள்ள நம்ம பிணைஞ்சு இருக்கோம். அந்த வார்த்தைய குணான்னா கயிறு. அது அந்த பிணைப்புல இருந்து நம்ம வெளியே வரணும். ஹரே கிருஷ்ணா. नमां दुष्कृतिनो मूढाः प्रपद्यन्ते नराधमाः मायया पकृत ज्ञान आश्रिताः. हरे
ஹரே கிருஷ்ண முத்தஜி. இங்க வந்து பாத்தீங்கன்னா துஷ்கிருத்தினோன் அப்படின்றாங்க. 4 விதமான மனிதர்கள் வந்து பாத்தீங்கன்னா கடவுளை வந்து நம்பவே மாட்டாங்க. கடவுள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க முன்னாடி தோன்றா கூட அவங்க நம்ப மாட்டாங்க. அதுக்கு உதாரணம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, துரியோதனன். துரியோதனன் முன்னாடி பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து விஸ்வரூபத்தை காமிக்கிறார். எப்போ பாத்தீங்கன்னா கடவுள் வந்து தூதுவரா போறார். சண்டையெல்லாம் வேணாப்பா, சமாதானமா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு 5 நிலத்தை கொடு, ஃபர்ஸ்ட் பாதி சொத்தை கொடு, இல்ல அடுத்த 5 கிராமத்தை கொடுன்னு அப்படின்னு கேக்குறாரு. அப்படி எல்லாம் பேசும்போது அவன் வந்து ஒபே பண்ண மாட்டான். அப்ப வந்து விஸ்வரூபத்தை காமிக்கிறார். அவர் ஒரு நிமிஷம் நம்புவாரு துரியோதனன். அச்சச்சே, இல்ல இல்ல இவரு பையன் அவர் கடவுள் ஆக போறாருன்னு சொல்லிட்டு நம்ப மாட்டார் இல்லையா? சோ அது மாதிரி மூடர்கள் இருக்காங்க. அந்த 4 பேர் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா, மனிதரில் கடைநிலையோர். ஓகேயா? அப்புறம் முட்டாள்கள், மாயையால கவரப்பட்டவர்கள், அசுரர்கள். அவங்க முன்னாடி வந்தா கூட நம்ப மாட்டாங்க. இந்த நாத்திகவாதிகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் இந்த பிக்சர்ல பாருங்களேன், இந்த ஒருத்தர் வந்து அவரை நமஸ்காரம் பண்றாங்க, இன்னும் 2 பேரு ஏதோ டிராமா வேஷத்துல இருந்து வந்துட்டான் போல அப்படின்னு சொல்லிட்டு ஏளனம் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து அறிவு வந்து மாயையால பாதிக்கப்பட்டிருக்குது. அப்புறம் சில மூடர்கள் வந்து பாத்தீங்கன்னா நாயா பேயா கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. அந்த மூடர்களுக்கு எது யாருக்கு கம்பேர் பண்றாங்கன்னா கழுதைக்கு. இந்த கழுதை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் முதலாளி வந்து ஒரு கட்டு புல்லு கொடுக்கறதுக்கோசம் அவன் மேல பொதி மூட்டை சுமத்து வைப்பான். அதுக்கு புத்தி இருக்குதா பாருங்க. அந்த இடத்த விட்டுட்டு போன எங்கேயாவது அதுக்கு ஒரு கைப்பிடி புல்லு கிடைக்காதா? எங்கேயாவது ஒரு இடத்துல கண்டிப்பா கிடைக்கும் தானே. ஆனா அவன் கிட்ட அடிமை மாதிரி அது வேலை செஞ்சுட்டு இருக்கும். அந்த முட்டாள்தனம் அதுதான் மனிதர்கள சில பேர் மூடர்களா இருக்கிறாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நராதாமா, மனிதர்ல வந்து கடைநிலையோர். இந்த பிக்சர்ல வந்து நம்ம பாக்குறோம் பாருங்க. சாரி, ஜகாய் மதாயின்னு சொல்லிட்டு இங்க 2 பேர் கீழே விழுந்திருக்காங்க பாருங்க. இவங்கதான். இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பிறப்பால உயர்ந்த குலத்துல பிறந்தவங்க, பிராமணர்கள். வேதங்கள் எல்லாத்தையும் திறம்பட கற்றறிந்தவர்கள். பட் இவங்களோட டிராபேக் என்னன்னா, வேதங்கள்லாம் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களோ அந்த விஷயங்களை வந்து செய்வாங்க. ஓகேங்களா? சரி, இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த சைத்தன்ய எங்க கோல்டன் ட்ரெஸ்ல இருக்கார் பாருங்க, அவர் தான் வந்து சைத்தன்ய மகாபிரபு. ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டிருக்கிறது வந்து நித்யானந்த பிரபு. ஓகேங்களா? பலராமர், இவர் வந்து கிருஷ்ணர். அவங்க வந்து அந்த அவங்க வந்த காலத்துல வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னா, தெருவுக்கு தெருக்கு போயிட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு கதவை தட்டி கட்டி, ஒரு முறை நீங்க வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம். அது எப்படி சொல்லுவாங்க கேட்பாங்களேன்னா, போய் கதவை தட்டுவாங்களாம். கதவை தட்ட என்ன பண்ணுவாங்க, யாராவது கண்டிப்பா ஒருத்தவங்க வந்து கதவை திறப்பாங்க இல்லையா? அதனால கதவை திறக்கும்போது டப்புன்னு காலில் விழுந்துடுவாங்க. காலில் புடிச்சிட்டு ஒரு முறை மகாமந்திரத்தை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. யாரு அப்படி கேக்குறது? கடவுள் நித்யானந்தா. ஏன்னா கௌரங்கா சொல்லியிருப்பார், நீ போயிட்டு எல்லா இடத்துலயும் எல்லாருக்கும் சொல்லுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. யோசிச்சு பாருங்க, அவங்க எல்லாம் நீங்க ஒரு முறை சொல்லுங்க, நீங்க கோலோகல பிருந்தாவனத்துக்கு போயிடுவீங்கன்னு சொல்லிட்டு இல்லையா? சோ அத மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல சொல்லுவாங்க, இவங்க ஏதோ 2 பேர் குடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட போலான்னு போகும்போது அங்க இருக்க ஜனங்கள் எல்லாம் சொல்லுவாங்க, வேணாம் நீங்க அவங்க கிட்ட போவாதீங்க, அவங்க வந்து குடிச்சிட்டு போதையில இருக்கிறாங்க, அவங்க உங்களை அடிப்பாங்க, வேணான்னு அப்படின்னு. சரி, அவரெல்லாம் பெருசா அதெல்லாம் கண்டுக்கல. அவங்களோட எய்ம் எல்லாம் என்ன, எல்லாருக்கும் விடுதலை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போய் சொல்றாங்க. அவங்க குடி போதையில இருந்து அந்த சட்டியை தூக்கி அவரை அடிக்கிறாங்க. அதனால நித்யானந்தக்கு மண்டையில இருந்து தலையில இருந்து ரத்தம் வருது. இவர் வந்து டெய்லி போய் ரிப்போர்ட் பண்ணணும். யாருக்கு? கௌரங்காக்கு, சைத்தன்ய மகாபிரபுக்கு ரிப்போர்ட் பண்ணணும். இத்தனை பேருக்கு சொன்னோம், இது இது ஆச்சுன்னு சொல்லிட்டு. ஆனா இவர் வந்து இதெல்லாம் சொல்லவே மாட்டார், அப்படியே மறைச்சிடுவார். ஆனா கூட வந்தவருக்கு சொல்லிடுவார். அப்படியான இவருக்கு என்னோட சகாக்களுக்கு நீங்க வந்து பண்றீங்களான்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வருவார். வந்தா அவருக்கு கோபம் வந்துடும். என்னுடைய சகாக்கள் அசோசியேட்ஸுக்கு நீங்க இப்படி பண்றீங்களான்னு சொல்லிட்டு கோவத்துல வந்து பாத்தீங்கன்னா சுதர்சன சக்கரத்தை ஆகாவனம் பண்றாரு. இந்த பிக்சர்ல உங்களுக்கு தெரியுதுங்களா? அதற்கு அடுத்தது அவர் நித்யானந்த சொல்வார், அச்சச்சோ நீங்க வந்து கருணையின் அம்சமா அவதாரம் வந்திருக்கீங்க, இந்த கோபம் வேணாம் விட்டுடுங்கன்னு சொன்ன பிறகு அதை வந்து அவர் செய்யவே மாட்டார். ஓகேங்களா? அவரை மன்னிச்சு விட்டுருவாங்க. அவங்களும் ப்ராமிஸ் பண்ணுவாங்க, நாங்க இது மாதிரி ஒழுக்கமா இருக்கிறோம்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது 4வது வந்து கேட்டகரியில பாத்தீங்கன்னா பேய் குணம் படைத்தவர்கள், அசுரர்கள். அதாவது நாத்திக அசுரர்கள் சொல்றோம் இல்லைங்களா, ராவணன், அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வரம் வாங்கினாங்க. அதனால பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இறக்காம இருந்தாரா?
ராமர் அவர் வந்து யார்கிட்ட வரம் வாங்கினாரு? சிவனை வழிபட்டார். அவர் சிறந்த சிவன் பக்தன் இல்லையா? ஆனா ஒரு தவறான குணத்தால அவர் சீர்கெட்டு போயிட்டார் இல்லையா? என்னதான் தவம் வலிமை பெற்றாலும் அவர் வந்து அழிவு இருந்துச்சு இல்லையா? ராமரே வந்து அவரை கொன்னார். இதனால இந்த 4 குணங்கள் கொண்டவங்க வந்து பாத்தீங்கன்னா துஷ்கிருத்தினர்கள். ஓகேவா? மூடா, நராதாமா, அசுரர்கள், நாத்திகவாதிகள். ஓகேங்களா? அதுதான் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்து இந்த ஸ்லோகத்துல 4 விதமான மனிதர்கள் வந்து கடவுளை வந்து ஏத்துக்க மாட்டாங்க. இந்த ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா 4 விதமான மனிதர்கள் வந்து கடவுளை ஏத்துக்கிறாங்க. இவங்களை வந்து சுக்ருத்தினோஸ் அப்படின்னு சொல்றாங்க. மாதாஜி. Yes, Mataji. Chaturvida bhajante mam. Nana sukritinorjuna. Ato jinyasur artati. Jnane cha bharatarshava. Hare Krishna. ஸோ யார் அந்த 4 பேரும் பார்த்தீங்கன்னா துயருற்றோர், செல்வத்தை வேண்டுவோர், கேள்வி உடையோர், பூரணத்தின் அறிவை தேடுவோர். இந்த 4 பேரை ஏத்துக்கிறாங்க. ஸோ இதுக்கு ஒரு விஷயம். சரிப்பா எனக்கு துன்பம் இருந்தா கடவுள்கிட்ட போலாம்னா கண்டிப்பா போலாம். யார்கிட்டயோ போறதை விட நம்ம இவர்கிட்ட போகலாம். காசு வேணும்னு நினைக்கிறியா? அது கிருஷ்ணர்கிட்டயே கேளு. உனக்கு ஏதாவது கேள்வி இருக்கா? இவர்கிட்டயே கேளு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு சின்ன விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும்னா, நம்ம வீட்டு பசங்க நம்ம கிட்ட வந்து காசு கேட்டு நம்ம குடுக்கறது பெஸ்டா இல்ல அவங்க பக்கத்து வீட்டு பசங்க கிட்ட போயிட்டு காசு வாங்குறது பெஸ்டா? இல்லையா? சூப்பர். அதே மாதிரி நம்ம வீட்டுல சாப்பிட்டா அது நல்லா இருக்கும் இல்லைங்களா? ஏன் அது மாதிரிதான் கிருஷ்ணர் சொல்றாரு, நீங்க எல்லாம் என் பசங்க, உங்களுக்கு எது வேணும்னாலும் என்கிட்ட வாங்க அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? அந்த பாயிண்ட் நம்ம கிளியரா வச்சுக்கணும். அதுக்கு வந்து உதாரணமும் இங்க வந்து நம்ம பார்க்கலாம். கஷ்டத்துல துயருற்றோர். துயருற்றோருக்கு உதாரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா கஜேந்திரன். என்ன பாத்தீங்கன்னா அவருக்கு எவ்வளவு வருஷம் 1000 வருஷம் ஆன பிறகு கடவுள் மேல ஞாபகம் வந்துச்சு. அது வரையும் அவர் எதை மேல நம்பி இருந்தாரு? தன்னுடைய உடல் பலத்தையும் தன்னுடைய மனைவி மேலையும் தன்னுடைய ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய படையின் பலத்தை மேல நம்பி வாழ்ந்தார் இல்லையா? சண்டை போட்டா ஒரு ஸ்டேஜ்ல இதெல்லாம் முடியாது போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா கிருஷ்ணர் கிட்ட சரணாகதி ஆனார். என் பக்தன் கூப்பிட்டான்னு சொல்லிட்டு அவர் ஓடி வந்தாரு. ஓடி வந்தபோது என்ன ஆச்சு? கருடனுடைய ஸ்பீடு கம்மியா இருந்துச்சு. அவர் என்ன பண்ணாரு? சுதர்சன சக்கரத்தை அமுச்சு வச்சார் இல்லையா? அதே மாதிரி திரௌபதி வஸ்திராபுரம் நடக்கும்போது அவர் வந்து பாத்தீங்கன்னா துவாரகையில இருக்காரு. இந்த நிகழ்ச்சி வந்து அஸ்தினாபுரத்துல நடக்குது. சோ எப்ப வந்து திரௌபதி மாதா அங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கையும் ஃபர்ஸ்ட் ஹெல்ப் கேட்பாங்க. ஓகேங்களா? அவங்க யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. 1க்கு 5 புருஷன் இருந்தாங்க, அவங்களும் ஹெல்ப் பண்றது இல்ல. அங்க வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய மாமனார் மாமியார் தான் யாரு? திருதராஷ்டிரரும் அவங்களுடைய மனைவி பேர் என்ன சொல்லுங்க? ஹரே கிருஷ்ணா. காந்தாரி. காந்தாரி அவங்க கிட்ட போய் கேட்பாங்க. அப்புறம் அங்க இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட போய் கேட்பாங்க. துரோணாச்சாரிய, பீஷ்ம பிதாமகா எல்லார்கிட்டும் கேட்பாங்க. யாரும் ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. அப்ப 2 கை தூக்கி கோவிந்தான் அப்படின்னு கேட்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாரு கிருஷ்ணரு? நிறைய புடவை அமுச்சு விடுவாங்க இல்லையா? அது மாதிரிதான் நமக்கு என்ன விதமான கஷ்டமா இருந்தாலும் கடவுளை வந்து முழுசா நம்பி கூப்பிட்டோன்னா அவர் கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவாரு. அப்புறம் சுகதேவ கோஸ்வாமி இந்த 3வது பிக்சர்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து வியாசதேவர், அவருடைய மனைவி இவங்க வாட்டிகா, அவங்க வயிற்றுல வந்து பாத்தீங்கன்னா சுகதேவ கோஸ்வாமி இருக்கார். ஓகேங்களா? அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா இந்த உலகத்துக்கு வந்தா எனக்கு மாயைக்குள்ள கஷ்டம் இருக்கும், அதனால வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு 16 வருஷம் அம்மாவோட வயிற்றுலயே இருப்பாங்க. யோசிச்சு பாருங்க. நார்மலா ஒரு குழந்தை எத்தனை மாசம் இருக்கு அம்மா வயிற்றுல? 10 மாசம். 9 மாசங்கள் இல்லையா? அதுக்கு பிறகு வந்து அது பறக்கணும். ஆனா இந்த அம்மா வந்து 16 வருஷமா சுமந்துட்டு இருக்காங்க. எவ்வளவு அளவுக்கு கஷ்டமா இருக்கும். அப்ப சாட்சாத் கிருஷ்ணரே வர்றாரு. டேய் அப்பா வாடா, உன்னை மாயையெல்லாம் ஒண்ணும் தாக்காது, நான் பாத்துக்கிறேன்னு அப்படின்னு சொல்லுவார். அப்படி சொன்ன பிறகுதான் அந்த சுக்கர் வந்து வெளியே வருவார். சுக்கர் வெளியே வந்த பிறகு அவர் ஓடி போயிடுவார், காட்டுக்கு போயிடுவார். நான் வீட்டுல இருந்தா எனக்கு பற்றுதெல்லாம் வந்துடும் சொல்லிட்டு ஓடி போயிடுவார். வியாசதேவர் வந்து பின்னாடி கூட்டிட்டே போற, மகனே வாடா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? சோ இந்த துன்பமா இருந்தானா அவர்கிட்ட போலாம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல பாக்குறோம் பாருங்க. ஒருத்தர் வந்து ஒரு சேர்ல உட்கார்ந்துட்டு இருக்காரு இல்லையா? வியாசாசனத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சுகதேவ கோஸ்வாமி. ஓகே. கீழே ஒருத்தர் மாலை போட்டுட்டு கோல்டன் கலர் பாடியில உட்கார்ந்துட்டு இருக்காரு பாருங்க. அவர் வந்து பரிஷித் மகாராஜா. ஓகேங்களா? அர்ஜுனனுடைய பேரன்.
ஓகே. சோ இது என்ன ஆச்சு, ஒரு முறை பரீட்சித் மகாராஜா வந்து காட்டுக்கு வேட்டைக்கு போறாரு. தண்ணி தாகம் எடுக்குது. அங்க இருக்கக்கூடிய குடிலுக்கு போறாரு. குடிலுக்கு போனா அங்க சைமி ரிஷி வந்து ஃபுல் தவத்துல இருக்காரு. வந்தது யாருன்னுலாம் தெரியல. இவருக்கு தண்ணி தாகம். நான் வந்திருக்கேன், தண்ணி கூட கொடுக்க முடியாம நீ ஒரு செத்த ஆள் மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க செத்து போன ஒரு பாம்பை அவர் தலை கழுத்துல மாலையா போட்டு போயிட்டார். ஓகேவா. இத தெரிஞ்ச சைமி ரிஷியோட மகன் ஸ்ருங்கி எங்க அப்பா தலை மேலையா போட்டேன்னு சொல்லிட்டு அவன் ஒரு சாபம் கொடுக்குறான். இந்த சத்தத்தை கேட்டுட்டு 5 வயது பிராமணன் பையன் வந்து சாபம் கொடுக்குறாரு அரசனுக்கு. ஓகேவா. இது சத்தத்தை கேட்டோன்னு அப்பதான் அவர் டிஸ்டர்ப் ஆகுறாரு ரிஷி. என்ன நடக்குதுன்னு பார்த்தா இது செத்த பாம்பு தானே அப்படின்னு அவர் சாதாரண ஒண்ணும், அவங்க எல்லாம் ரிஷிகள் வந்து உயிரோட பாம்பு இருந்தா கூட ஒன்னும் கண்டுக்க மாட்டாங்க. செத்ததானே தள்ளி விட்டு அவர் பாட்டு தான் வேலையை பண்ண போடுறாரு. ஆனா தான் பையன் பண்ண விஷயத்துக்கோசம் ரொம்ப மன வருத்தப்பட்டார். ஏன்னா பரீட்சித் மகாராஜா வந்து பாத்தீங்கன்னா ஒரு தூய பக்தர், சிறந்த அரசன். ஓகேங்களா. மக்களுடைய நலம் விரும்பி அப்படியாப்பட்டவருக்கு போய் இவன் சாபம் கொடுத்துட்டான்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு வருத்தப்படுறாரு. ஓகேங்களா. சோ இருந்தாலும் அவருடைய கடமை என்ன பண்றாரு, பரீட்சித்துக்கு தெரிவிக்கிறார். இது மாதிரி உங்களுடைய மரணம் இன்னும் 7 நாள்ல வருதுப்பா. சோ பரீட்சித்து வந்து பாத்தீங்கன்னா அவருடைய டியூட்டி என்னன்னா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா உத்ரா வயத்துல இருப்பாங்க. அபிமன்யுடைய மனைவி உத்ராக்கு தான் பிறந்தவர் தான் பரீட்சித்து. ஓகேங்களா. அவர் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாஸ்திரத்தை வந்து ஏவி விடுவாங்க. இவர்தான் அந்த கடைசி வாரிசு, பாண்டவர்களுடைய கடைசி வாரிசு. அவரை அழிக்கணும்னு சொல்லிட்டு துரோணாச்சாரியான மகன் வந்து என்ன பண்ணுவான்னா பிரம்மாஸ்திரத்தை ஏவி விடுவான். அப்போ வந்து உத்ரா வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய கருவுக்கு ஆபத்து இருக்குதுன்னு தெரிஞ்சுட்டு கிருஷ்ணர் கிட்ட போய் தஞ்சம் எடுப்பாங்க. கிருஷ்ணர் பாத்தீங்கன்னா அவங்களோட கருவறையில போயிட்டு அவங்களை காப்பாத்துவாங்க. சோ அப்போ வந்து கிருஷ்ணரை நேருக்கு நேரா பிறக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தவர் பரீட்சித். அவருக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, அவர் ஒருத்தருக்கு தான் நம்ம எப்ப சாக போறோம்ன்றத இன்டிமேஷன் தெரிஞ்சிச்சு. நமக்கு யாருக்குமே அது தெரியல. நமக்கு எல்லாருக்கும் டேட் ஆஃப் பர்த் தெரியும். நமக்கு எல்லாருக்கும் என்ன தெரியாது? ஹரே கிருஷ்ணா. இறப்பு தெரியாது. பிறப்பு தெரிஞ்சிச்சு, நமக்கு இறப்பு தெரியல. தெரிஞ்சவர் என்ன பண்ணாருன்னு தன்னை தயார்படுத்திக்கிறார். பாருங்க எவ்வளவு அழகு பக்குவம் அவங்களுக்கு இருந்திருக்குன்றதை இவங்க கிட்ட இருந்து நம்ம இந்த விஷயங்களை கத்துக்கிறோம். ஓகேங்களா. அந்த பற்றுதல் நம்ம ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் அடைச்ச இது நான் இப்படி பண்ணணும்னு நினைச்சேன், இப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிருக்க கூடாதுன்னு நம்ம புலம்பியே பாதி நாள் தள்ளிடுவோம். ஆமா இல்லையா. புலம்பி வெறுப்பு ஏத்தியே தள்ளிடுவோம். இவர் பாருங்க தன்னுடைய பொறுப்பு எல்லாத்தையும், ராஜ்ய பொறுப்பு எல்லாம் தன் மகனான ஜனமேஜயனுக்கு கொடுத்தாரு. வந்தாரு, நதிக்கரையில வந்து உட்கார்ந்தாரு. எத்தனை நாள்? 7 நாள். தண்ணி இல்ல, காஃபி டீ தண்ணி டிஃபன் எதுவுமே இல்ல. 7 நாள் இரவு தூக்கம் கூட இல்ல. 7 நாள். இறக்குறவங்க என்ன கேட்கணும் திரும்பி அத சொல்லுங்க பெஸ்ட். ஓகேவா. ஒருத்தர் வாழும்போது எப்படி வாழணும். ஏன்னா நிறைய ஆடியன்ஸ் அங்க வந்திருக்காங்க. இங்க ஆடியன்ஸ்ல பாத்தீங்கன்னா நாரதர் இருக்காரு. ஓகேவா. அது பக்கத்துல வியாசதேவர் இருக்காரு. வியாசதேவர் யாரு? சுக்கரோட அப்பா. அவங்க அப்பா கிட்ட இருந்தா இவர் பாகவதம் கத்துக்கிட்டாரு. எல்லா பெரிய பெரிய ரிஷிகள் முனிகள் எல்லாருமே அங்க ஆஜராயிருக்காங்க. பெரிய கற்றறிந்தவர்கிட்ட முன்னாடி பேசணும்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க ஒரு நிமிஷம் இல்லையா. பெரிய கான்ஃபரன்ஸ்ல எல்லாம் பெரியவங்க முன்னாடி பிரசன்ட் பண்றதுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும் இல்லையா. பட் சுகர் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லாம அவருக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் சொன்னார். ஓகேங்களா. இப்படி வந்து அவர் பாகவதம் வந்து சொல்றார். ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. சோ இத வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு கஷ்டம் இருந்துச்சு. யார்கிட்ட போனாரு பரீட்சித்து? கடவுள் நோக்கி போனாரு. அவருடைய குணாதிசைய புரிஞ்சுட்டு அவருக்கு என்ன தேவையோ அதை கொடுத்தாரு பகவான் கிருஷ்ணர். ஓகேவா. இதை கேட்ட பிறகு அவர் உயர்ந்த லோகத்துக்கு போனார். ஓகே. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா துருவா செல்வம் வேணும்னு சொல்லிட்டு, அதாவது அவங்க சித்தி இருக்காங்க இல்லையா. அவங்க சித்தி வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து உத்தான பாதாவுடைய மகன். உத்தான பாதாக்கு வந்து 2 மனைவி, சுனிச்சி சுருச்சின்னு சொல்லிட்டு. சுனித்தி வந்து பாத்தீங்கன்னா முதல் மனைவியுடைய பையன் தான் துருவா. இவங்க வீட்டுக்கு அப்பா வர்றதே இல்லை. 2வது மனைவி வீட்டுலதான் இருப்பாங்க. ஒரு நாள் இந்த குழந்தை என்ன பாச்சு அப்பாவை பார்த்துட்டு வரலான்னு போச்சு. சோ அப்பா அம்மா படியில பாத்தீங்கன்னா சித்தி பையன் அதை பார்த்துட்டு இவனுக்கு ஆசை. சரி தானும் போய் அப்பா உட்காந்துக்கலான்னு அப்படி தவழ்ந்து மேலே போறார். ஓகேவா. அதை பார்த்து சித்தி டேய் அதெல்லாம் உனக்கு தகுதியே இல்லை, கிளம்பல நீ
அவர் மடிமை நீ என் வயிற்றுல பிறக்கணும், அந்த புண்ணியத்தை ஃபர்ஸ்ட் போய் சம்பாதிடான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கா துக்கம் தாங்க முடியல. அவமானம், இப்படி எல்லாம் சித்தி பேசுறாங்க, இந்த அப்பா பாரு ஒண்ணுமே பேசாம இருக்கிறாருன்னு சொல்லிட்டுதான் சித்தி திட்டினது கூட பெருசு இல்ல, தன்னை அப்பா ஒண்ணுமே சொல்லலேன்னு சொல்லிட்டு அவமானத்தால அழுதுட்டே போறாரு வீட்டுக்கு. அம்மா கிட்டே நடந்து ஏன்டா அழுறன்னு நடந்தது எல்லாத்தையும் சொல்றாரு. ஆமாடா, உங்க சித்தி சொன்னது கரெக்ட் தான், நமக்கு அந்த அளவுக்கு புண்ணியம் இல்லை, அதனாலதான் உன் அப்பனே இங்க வர்றதில்ல, உனக்கு எதுனா வேணும்னா நாராயணன் கிட்ட போடான்னு அப்படின்னு சொல்றாரு. அவர்தான் எல்லாருக்கும் தந்து அவர்கிட்ட போகணும் அப்படின்றார். சரி, அந்த பையனும் காட்டுக்கு போகுது. வழியில வந்து நாரதர் காமிக்கிறாரு, நாரதர் பாக்குறாரு. நாரதர் பார்த்துட்டு அவர் சொல்றார், உனக்கு வந்து காட்டுல புலி சிங்கம்லாம் இருக்கும்டா, இருட்டா இருக்கும், நீ கிளம்பி வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்றார். உங்களால பாருங்க, எனக்கு ஏதாவது கைடு பண்ண முடியுமானா கைடு பண்ணுங்க, இல்லைன்னா உங்க வேலையை பார்த்துட்டு அமைதியா போங்கன்னு அப்படின்னு. பரவாயில்ல புள்ள, ஸ்ட்ராங்கா டிட்டர்மைண்டா இருக்கான்னு சொல்லிட்டு ஓம் நமோ பகவதே வாசுதேவா என்ற மந்திரத்தை வந்து அவர் சொல்லி கொடுப்பார். ஓகேங்களா? அவரு வந்து அதை ஜபம் பண்ணி 6 மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா கடவுளை முகத்துக்கு முகத்து பார்ப்பார். அவர் பாத்தீங்கன்னா தாத்தா பிரம்மா, இவரோட தாத்தா வந்து பிரம்மா, அவருக்கு ஈக்குவலா வந்து ஐஸ்வர்யங்களை வாங்கினவர் இவர் துருவ மகாராஜா. ஆனா கடைசியில அவர் வந்து பாத்தீங்கன்னா சிறந்த பக்தரா ஆனார். ஓகேங்களா? தானும் வந்து பாத்தீங்கன்னா கடவுள் கிட்ட போனாரு, தான் அம்மாவையும் கடவுள் கிட்ட போனாரு, கடவுள் அவருக்கு செப்பரேட்டா துருவ லோகத்தையும் கொடுத்தார். ஓகே, சோ அதுக்கு அடுத்து ராமர், ஹனுமன். ஓகே, அந்த விஷயம் நமக்கு தெரியும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சூத்தகா இங்க வந்து இது இந்த சீன் வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நைமிஷாரண்ய வனத்துல வந்து சௌனகா ரிஷிகளுடைய தலைமையில வந்து யக்னங்கள் பண்ணுவாங்க எல்லாருடைய நலத்துக்கோசம். நம்ம மனிதர்கள் இந்த கலியுகம் ஆரம்பிக்க போது அவங்களுடைய நலனுக்கோசம் இந்த சௌனக ரிஷிகள் எல்லாம் வந்து சேர்ந்து ஒன்று கூடி ஆயிரக்கணக்கான வருஷங்கள் வந்து யக்னங்கள் பண்ணணும், மக்களுடைய நலனுக்கோசம் ரிஷிகள் எல்லாம் சேர்ந்து பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து இவருக்கு வந்து ஹெட் இந்த ஆயிரக்கணக்கான ரிஷிகள் இருக்காங்களா, அவருக்கு வந்து தலைமை சௌனக ரிஷி. சௌனக ரிஷி வந்து பாத்தீங்கன்னா கேள்விகள் கேட்பாங்க. சுகதேவ கோசாமி, சுகதேவ கோசாமி வந்து எங்க வந்து பாகவதம் கேட்டாருன்னா இங்க சுகதேவர் கிட்ட இருந்து கேட்டார். சுகர் வந்து ஃபர்ஸ்ட் சொல்றாரு. அதே பாகவதம் வந்து சுகதேவ கோசாமி வந்து சூத்த கோசாமி, இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. சுகதேவ் கோசாமி, சுத கோஸ்வாமி. சுத்த கோசாமி வந்து 2வது முறையா பாகவதம் இந்த நைமிஷாரண்யத்துல இருக்க ரிஷிகளுக்கு சொல்றாரு. ஓகேங்களா? புரிஞ்சுச்சுங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, புரிஞ்சுமா? புரியுது மாதாஜி, புரியுது, சொல்லுங்க மாதாஜி. ஓகே, அடுத்த ஸ்லைடுக்கு போலாம். மாதாஜி 17 ஸ்லோகம் படிங்க மாதாஜி. தேஷாம் ஞானே நித்யயுக்த ஏகபக்தி விசிஷ்யதே யோகி ஞானினோ அத்யக்தம் அகம் ச மம பிரியஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த 4 பேர்ல எல்லாருமே நல்லவங்க தான். ஆனா இதுல எல்லாம் வந்து யார் பெஸ்ட்ன்னு பாத்தீங்கன்னா தூய பக்தி பண்றாங்க பாருங்க, அந்த ஞானிகள். ஓகேங்களா? அவங்கதான் வந்து பெஸ்ட்ன்னு அப்படின்னு சொல்றாரு. ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? சோ ஞானமுடையவன் அவன் என்ன பண்ணுவான், தூய பக்தி தொண்டு பண்ணுவான், அவன் தான் எனக்கு பிடிக்கும் அந்த 4 பேருல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜன்ம ஜன்மனாமந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவ சர்வம் இதி ச மகாத்மா சுதுர்லபஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பல பிறவிகள் எடுத்தாலும் அவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட சரணாகதி அடைகிறது வந்து ரொம்ப ரொம்ப அரிது. வாசுதேவே சர்வம் இதி ச மகாத்மா சுதுர்லபக. அப்படியாப்பட்டவங்க ரொம்ப ரொம்ப அரிதானவங்க. ஒண்ணு தூய ஆத்மாக்கள் இருக்கிறது கஷ்டம், தெரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட வந்து ஒரு சரணாகதி அடைகிறது அரிதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? कामैस्तैर्ज्ञान प्रपद्यन्तेन देवताः तं तं नियममास्थाय प्रकृत्या नियता स्वया यो यो यां यां तनु भक्तः श्रद्धया चितुम् इच्छति तस्य चलं श्रद्धा तामेव विदधाम्यहम्. हरे कृष्ण.
ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, பிரபுஜி எல்லாரும் படிக்கிறீங்களா? ஓகே. ஜட ஆசைகளா? படிங்க மாதாஜி. ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள் தேவர்களிடம் சரணடைந்து தங்களது இயற்கை மற்றும் இயற்கையேற்ற வழிபாடு முறைகளை நியமங்களையும் பின்பற்றுகிறனர். கீழே இருக்குது, அதையும் படிச்சிருங்க. எல்லோரது இதயத்திலும் தான் பரமாத்மாவாய் இருக்கிறேன். தேவர்களை வழிபட வேண்டுமென ஒருவன் விரும்பும் போது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செலுத்துவதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகிறேன். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாங்க, நமக்கு வந்து காமம் ஆசைகள் இருக்கு இல்லையா, ஆசையினால நம்ம என்ன பண்றோம்னா சிறுதெய்வ வழிபாடுகளை பண்றோம். அவங்க எப்படி வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எல்லா கொடுப்பாங்க, ஓகேங்களா. ஆனா அவங்களுக்கு ஒரு சக்தி, ஒரு லிமிட்டட் பவர் தான் இருக்கு, ஓகேங்களா. லிமிட்டட் பவர் இருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் 2 விஷயங்கள்ல இல்லையா. அதனால அவங்க நன்மை தீமைகளை அலசி ஆராய மாட்டாங்க, கொடுத்துருவாங்க இல்லையா. சோ இங்க இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில பேர் வந்து பூத பிசாசுகளை வந்து வழிபடுவாங்க, சுடுகாடுக்கு போயிட்டு வழிபடுவாங்க. சில பேர் மரங்களை வந்து வழிபடுவாங்க. சில பேர் மனிதர்களே வழிபடுவாங்க. சில பேர் தேவர்களை, பிரம்மா சிவனை வழிபடுவாங்க. யாரை வழிபடுறாங்க அந்த லோகத்துக்கு தான் போவாங்க, ஓகேங்களா. பித்திருக்களை வழிபடுறவங்க பித்ரு லோகத்துக்கு போவாங்க. இப்ப சிவனை வழிபடுறவங்க சிவலோகத்துக்கு போவாங்க. அது வந்து முழுமை இல்லை. அதுக்கு அடுத்தது ஒண்ணு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா கோலாக்கல பிருந்தாவனம். அங்க போனாதான் வந்து நமக்கு வந்து பிறப்பு இறப்பு சக்கரம் இல்லை. மீதி இடத்துக்குலாம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் திரும்பி வருவோம், ஓகேவா. சோ அதனால எந்த ஆசைகளுக்கு நிறைவேறதுக்கோசம் சில பேர் என்ன பண்றாங்க, சிறு தெய்வ வழிபாடு பண்றாங்க. அது தேவையில்லைன்னு அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு அந்த சாங்ஷன் பண்ற அத்தாரிட்டி கூட யாரு கொடுக்குறாங்க, நான் தான் கொடுக்குறேன்னு அப்படின்னு சொல்றாரு, ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. இது வந்து ஒரு அந்தவத்து பலம் தேசம் தற்பவத்ய அல்பமேதசாம் தேவான் தேவயஜோ யாந்தி அத்பக்தயாந்தி மாமபி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க இந்த பிக்சர்ல நம்ம பாக்குறது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா அந்த பூமி தாய் வந்து பாரம் தாங்க முடியாம ரொம்ப அழுதுட்டு பசு ஒரு வடிவம் எடுத்துட்டு பிரம்மா கிட்ட ஓடி போவாங்க. பிரம்மா என்ன பண்ணுவாருன்னா, இது மாதிரி எனக்கெல்லாம் பிரச்சனை இருக்கு, அக்கிரமக்காரர்கள் அநியாயம் எல்லாம் நடக்குது, இந்த பூமி பாரம் என்னால் தாங்க முடியலன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ பிரம்மா வந்து பாத்தீங்கன்னா படைக்கிறவர் இல்லையா, நானே சொல்யூஷன் கொடுக்குறேன்லாம் சொல்லல. அவர் என்ன பண்ணாரு, வாங்க எல்லா தேவதைகளையும் கூட்டிட்டு கார்நாடகசாயி விஷ்ணு கிட்ட போறார். பார்க்கடல்ல பள்ளி கொண்டிருக்காரு இல்லையா, அவர்கிட்ட போறார். நீங்க பாக்குறீங்களே எல்லாரும் இருக்காங்க, பிரம்மா சிவன் இந்திரன் எல்லாருமே அந்த கடல்ல போயிட்டு பிரார்த்தனைகள் பண்றாங்க. பிரார்த்தனை பண்ணும்போது ஸ்துதிகள் பண்ணுவாங்க. ஸ்துதிகள் பண்ணும்போது கடவுள் வந்து சில சமயத்துல நேரடியா அவங்களுக்கு தோன்றி பதில் சொல்வார். சில சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா அசரீரியர் வாக்கு மூலமா வந்து பதில் சொல்வார். அப்போ வந்து சொல்றார், நான் அதி சீக்கிரத்துல வருவேன், நீங்க கிளம்பி போங்க, நான் வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் பிரம்மா வந்து சொல்றாரு பசு கிட்ட, பூமி தேவி கிட்ட சொல்லுவாங்க, கடவுள் வந்து அதே சீக்கிரத்துல வர போறாரு, அவதாரம் எடுத்து லீலைகள் பண்ணுவாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு. சோ பிரம்மாவே என்ன பண்ணாரு, இங்க என்ன தெரிஞ்சுக்கணும், நம்ம பிரம்மா சிவன் இந்திரன் எல்லாம் எங்க போறாங்க, எல்லாருமே கிருஷ்ணனை நோக்கிதான் போறாங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தா அவங்களுக்கே தீர்வு இல்ல, அவங்க கிருஷ்ணரை தான் டிபெண்ட் பண்ணிருக்காங்க. அவங்க மேல நம்ம டிபெண்ட் பண்ணலாமா? ஓகேவா. அப்புறம் வந்து அவங்கள வந்து நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும். இந்த பிள்ளையாரும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நம்ம முருகர், அம்மன் அவங்கள வந்து நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும். ஏன்னா அவங்க எல்லாம் வந்து தேவர்கள், கடவுளுடைய அங்கத்துணுக்கு. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கடவுளுடைய உறுப்புகள் வந்து ஒவ்வொரு விதமா சித்தரிக்கப்படுகிறது. கை இருக்கு இல்லையா, கடவுளுடைய புஜங்கள், புஜங்களுடைய பகுதி வந்து எதை ரெப்ரசென்ட் பண்ணுதுன்னா தேவர்கள். சோ அதனால அவங்கள அவமானம் பண்ணக்கூடாது, ஓகேங்களா. அவங்கள மரியாதை பண்ணணும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. व्यक्तिम् आपन्नं मन्यन्ते माम् अबुद्धयः परं भावमजानन्तो ममाव्ययम् अनुत्तमम्. हरे कृष्ण.
ஹரே கிருஷ்ணா. என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவானாகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகின்றனர். ஓகேவா? சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கடவுளுக்கு உருவம் இல்ல, அருவம்னு நினைப்பாங்க. அது தப்பு. இப்போ கடவுளுக்கு ஏதோ உருவம் வந்துருச்சுன்னா அப்படியெல்லாம் இருக்குமா? இருக்காது. சோ கடவுள் அவங்கவங்க புத்திக்கு ஏத்த மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. நம்ம 2வது அத்தியாயத்துல ஒரு விஷயத்த பார்த்தோம் இல்லையா? சூரிய கதிர்கள், சூரிய வட்டம், சூரிய ஒரு கிரகம்ன்றது அவங்கவங்களுக்கு நாலேஜ்க்கு ஏத்த மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. அதே மாதிரி பகவானுடைய ஜோதி பிரகாசம் இருக்கு இல்லையா? உடல் பிரகாசம். அதுதான் சில பேரு அந்த ஜோதி தான் கடவுள் நினைக்கிறாங்க. அது பாத்தீங்கன்னா அரைகுறையான ஞானம். ஓகேங்களா? அதெல்லாம் ஒரு அவருடைய எக்ஸ்பான்ஷன் விரிவாக்கம் தான் இந்த பிரம்ம ஜோதி. ஓகேவா? சோ அல்டிமேட் எதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர். ஓகேவா? அவர் ஷியாம சுந்தர வடிவத்துல இருக்கிறார். ஓகேங்களா? அவரை தான் நம்ம வழிபடணும். அதுதான் சிறந்தது, முழுமையானது. ஓகேங்களா? அழிவற்றது. ஓகே. अहं प्रकाशसर्वस्य योगमाया समावृतः मूढोऽयं नाभिजानाति लोको माम् अजम् अव्ययम् சோ சித்தர் वेदाहं समतीतानि वर्तमानानि चार्जुन भविष्यानि च भूतानि मां तु वेद न कश्चन ஹரே கிருஷ்ணா. சிற்றறிவுடையோருக்கு முட்டாள்களுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. அவர் என்ன பண்றாருன்னா, புத்தி இல்லாதவங்க, நம்பிக்கை இல்லாதவங்களுக்குலாம் அவர் தன்னை வெளிப்படுத்திக்க மாட்டாங்க. எப்படி வெளிப்படுத்த மாட்டாருன்னா, அவருடைய அந்தரங்க சக்தியால அவர் கவரப்படுகிறார். இப்ப கண்ணாடி முன்னாடி ஒரு திரை போட்ட நம்ம மூஞ்சி தெரியுமா? தெரியாதா? தெரியாது. அது மாதிரி முட்டாள்களுக்கு பாத்தீங்கன்னா அவர் தெரிய மாட்டாரு. ஆமா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. பிரபு மியூட் பண்ணிக்கோங்க. யார் வீட்டுல சத்தம் கேக்குது பாருங்க. அவர் பாத்தீங்கன்னா அர்ஜுனர் சொல்றாரு, நான் எல்லா காலங்களையும் அறிந்தவன். ஓகேவா? கடந்த காலம், நிகழ்காலம், இனி நடக்க ஒரு எல்லாத்தையும் நான் அறிவேன். ஏன்னா எல்லா ஜீவாத்மாக்களையும் பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காரு. ஆனா என்னை பத்தி யாருக்கும் தெரியாது. என்னை பத்தி யாருக்கு நான் காமிப்பேன்னா தூய பக்தர்களுக்கு தான் சொல்லுவேன் என்னை பத்தி. நாத்திகர்களுக்கோ முட்டாள்களுக்கோ என்னை பத்தி சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? சோ முற்பிறவிலும் இப்பிறவிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூரணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவன் அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு? என்னென்ன வேணும்? போன ஜென்மத்துல செஞ்சிருக்க புண்ணியம் வேணும். அப்புறம் பாவத்துல இருந்து விடுதலை பெற்றிருக்கணும். மயக்கம் இருமையில இருந்து வெளியே வரணும். அப்படியாப்பட்டவங்க தான் பாத்தீங்கன்னா பக்தி தொண்டு மன உறுதியோட செய்வாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? மாதாஜி இந்த ஸ்லோகம் படிங்க. 30. सादि भूतादि दैवं मां सादियज्ञं च ये विदुः प्रयाणकालेऽपि च मां ते विदुर्युक्तचेतसः हरे ஹரே கிருஷ்ணா. பிரபு படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. படிக்கிறோமா? படிங்க படிங்க. பௌதிக தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகவும் பரம புருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண தேரத்திலும் கூட பரம புருஷ பகவானான என்னை அறிய முடியும். ஹரே ரமா. ஹரே கிருஷ்ணா. இவங்க என்ன சொல்றாங்க? மரண நேரத்துல கூட என்னால என்னை அடைவாங்க. எப்ப? அதுக்கு அவங்களுக்கு என்ன தேவை? முழுமையான ஞானம் வேணும் இல்லையா? பௌதீக தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகும். இது யாரை பத்தி சொல்றாங்க? இந்த பௌதீக பிரபஞ்சத்தை தோற்றது அவர்தான். ஈவன் தேவர்களை படைச்சதும் அவர்தான். எல்லா வித யாகங்களை ஆள்பவர் யாரு? யக்னேஸ்வரனான கிருஷ்ணர். அவர் தான் நம்மளுடைய பரமபுருஷ பகவான். இதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் அவர் தான் தெரிஞ்சுக்கணும். நம்ம ஆரம்பத்துல பார்த்தோம் இல்லைங்களா? பராசக்தி அபராசக்தி எல்லாமே அவர்கிட்ட இருந்துதான் தோன்றுச்சு. இதுக்கு எல்லாத்துக்கும் சோர்ஸ் அவர் தான் தெரிஞ்ச உடனே மரண நேரத்துல கூட அவங்க என்ன பண்றாங்க? என்னை அறிய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. சோ ஓகே. சோ இது பாத்தீங்கன்னா இங்க அர்ஜுனாச்சாரியாருன்னு ஒருத்தருடைய ஸ்டோரி 2 லைன்ஸ்ல சொல்லிடுறேன். ஒரு சிறந்த பிராமணன். அவர் பாத்தீங்கன்னா
பிராமணர்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, வேதங்களை சொல்லி கொடுத்துட்டு அதுல வரக்கூடிய வருமானத்துலதான் வந்து வாழ்ந்துட்டு வருவாங்க இல்லையா? அப்படி வந்து வாழ்ந்துட்டு வந்தவர் தான் இந்த அர்ஜுனாச்சாரியார். ஓகேவா? அவர் சிறந்த பக்தன். ஆனா அவருடைய வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஏழ்மை வந்து பரவ ஏழ்மையா இருக்குது அவங்களுக்கு. ஓகேவா? சோ ஏழ்மையினால அவங்களுக்கு வந்து சாப்பாடு கூட சாப்பிட்டு பல நாட்கள் ஆச்சு. அவங்க மனைவி சொன்னாங்க, வீட்டுல ஒரு பருக்கு அரிசி கூட இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப என்ன பண்றாரு, பகவத்கீதை அவர் படிச்சிட்டு இருக்காரு. அந்த இடத்துல வந்து யோகக்ஷேமம் வகாமியகம் சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்கு. அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா இந்த வார்த்தையை வந்து தன்னுடைய பெண்ணால அந்த தெரியுது பாத்தீங்களா அந்த பிக்சர்ல கட் பண்றாரு. அது மேல ஒரு கோடு போட்டுறாரு. எங்கடாப்பா நீ யோகக்ஷேமம் வகாமியகம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேனே நீ என்ன பண்றேன்னு அப்படின்னு சொல்லிட்டு மன வருத்தத்தோட அவர் என்ன பண்றாரு, அந்த கோடை கிழிச்சிடுறாரு. அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு 2 சிஷ்யர்கள் வராங்க. இவர் வந்து வெளியே போயிருப்பாரு. அவங்க வீட்டுக்கு 2 பசங்க வருவாங்க. குட்டி பசங்களா வருவாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்மா கிட்ட நிறைய தானியங்கள்லாம் எடுத்துட்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? நிறைய அவ்வளவு அளவுக்கு மூட்டைகள் எடுத்துட்டு வருவாங்க. பருப்பு, காய்கறிகள், பழங்கள் எல்லாமே எடுத்துட்டு வருவாங்க. எல்லாமே எடுத்துட்டு வருவாங்க. அந்த அம்மா கிட்ட கொடுப்பாங்க. என்னப்பா நீங்க வந்திருக்கீங்க, பாக்குறதுக்கு அந்த அம்மா லட்சணமா இருப்பாங்க. அந்த பசங்க ஒருத்தன் கருப்பாவும் ஒருத்தன் வெள்ளையாவும் அவ்வளவு அளவுக்கு அழகா இருப்பாங்க. இத பார்த்து அவங்களுக்கு சந்தோஷம். ஏன்பா உங்க கையில நீங்க யாருன்னு அப்படின்னு கேட்கும்போது இது மாதிரி குரு கொடுத்து அனுப்பிச்சாருன்னு. அந்த அம்மாவுக்கு சந்தேகம், என்னடா இது இவ்வளோ சின்ன பசங்க கையில நம்ம வீட்டுக்காரர் இவ்வளோ பலு கொடுத்து அனுப்ப மாட்டாங்களேன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சொல்லுவாங்க, இல்ல அவர் தான் கொடுத்தாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்கப்பா உட்காருங்க, நான் உங்களுக்கு சமைச்சு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல இல்ல எங்களால சாப்பிட முடியாது, எங்களுக்கு நாக்குல வந்து கோடு இருக்கு, சூடு இருக்குன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவர் போட்ட கோடு வந்து அவருடைய நாக்குல வந்து விழுந்திருக்கும். அவர் சொன்ன ஸ்லோகம் இல்லையா? அப்ப வந்து அவங்க மனைவி வந்து ரொம்ப கோவமா இருப்பாங்க. ஓகே. நல்லா சமைப்பாங்க, கடவுளுக்கெல்லாம் அர்ப்பணிச்சுட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க பாட்டுக்கு சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ஓகே. யூசுவலா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் கணவனுக்கு பரிமாறிட்டு பிறகுதான் அவங்க வந்து பெண்கள் வந்து மனைவிமார்கள் வந்து சாப்பிடுவாங்க. இவங்க அன்னைக்கு வித்தியாசமா பண்ணிட்டு இருப்பாங்க. இதை பார்த்தோன்னே அவருக்கு வந்து என்னன்னு அப்படின்னு கேட்பாங்க. நீங்க ஏங்க அந்த பசங்களை அப்படி பண்ணி வச்சிருக்கீங்க, சூடு போட்டு வச்சிருக்கீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. நானா ஒண்ணும் பண்ணலையேன்னு அப்படின்னு சொல்லிட்டு, யாரையுமே பண்ணலையேன்னு அப்படின்னு. அப்ப வந்தது யாருன்னு கேட்டு அந்த அம்மா சொன்ன வர்ணனைய பார்த்துட்டு, ஒரு பையன் கருப்பா இருந்தா கூட அவ்வளவு அழகா இருந்தாங்க, அவ்வளவு உடல் தேஜஸோட இருந்தான், இன்னொரு பையன் வெள்ளையா இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து டிஸ்கிரைப் பண்ணி சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே அவருக்கு சந்தேகம் வரும். போயிட்டு தான் எழுதி வச்சிருந்த ஓலை சுவடியில எடுத்து பார்ப்பாரு. தான் போட்ட கோடு இருக்கும் இல்லையா, அந்த கோடு வந்து மறைஞ்சிருக்கும். அப்பதான் வந்து அவருக்கு பெரிய சந்தோஷம், அப்புறம் அழுகையா வரும். பாரு நான் இவ்வளவு பக்தி பண்றேன், எனக்கு வந்து காட்சி கொடுக்கல இவரு, தன் மனைவிக்கு காட்சி கொடுத்திருக்காரு இல்லையான்னு சொல்லிட்டு. சோ இதுல இருந்து என்னென்ன நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், யாருக்கு என்ன புரிஞ்சிச்சு, மாரல் சொல்லுங்க பாக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தன் மேல உண்மையான அன்பு இருந்தா போதும், கிருஷ்ணர் யார் முன்னாடி வேணாலும் தன்னை வந்து காட்டி ஆசீர்வாதம் பண்ணுவார்னு தெரிஞ்சுக்கலாம் மாதாஜி. இல்லையா? ஹரிபோல் மாதாஜி. சூப்பர், தேங்க்யூ. ஓகே மேடம். ஸோ நம்ம வந்து பண்ண வேண்டியது என்ன, உண்மையான பக்தி. மாதாஜி சொன்ன மாதிரி உண்மையான பக்தி, எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம அவர்கிட்ட வந்து நம்ம பண்றதுக்கு முயற்சி பண்ணணும். நம்ம இன்னும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம், நம்ம எல்லாம் வந்து தூய ஆத்மாக்கள் இல்லை. பட் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம், பண்ணணும் இனிமேல் இல்லையா, தூய பக்தி பண்ணணும். ஸோ இது மாதிரி தூய பக்தர்களுடைய வாழ்க்கையை நம்ம முன்னுதாரணமா வச்சுட்டு அந்த நம்பிக்கை கடவுள் மேல வச்சு வேதங்களை படிச்சு பக்தி பண்ணலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. இன்னைக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. ஓம் தத் சதிதி இதி. மாதாஜி படிக்கிறீங்களா? ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே ஞான விஞ்ஞான யோக நாம சப்தமோத்யாயः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருப்யேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி
जय जगतगुरु श्रील प्रभुपाद की जय की निताय जय गौर प्रेमानंदे हरि हरि की बोल जय all glories to assembled devotees Hare Krishna all glories to हरे Guru and कृष्ण Gauranga कृष्ण Hare Krishna thank you Mataji हरे thank you कृष्ण हरे Prabhuji कृष्ण Hare Krishna Mataji Kamla Mataji Thank you. thank you ஹரே Thank you, கிருஷ்ணா. ma'am. ஹரே அனைவருக்கும் நன்றி நன்றி. கிளாஸ் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களா ஃபாலோ பண்றீங்களா ஹரே கிருஷ்ணா ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம் மாதாஜி. ஃபாலோ ஃபாலோ பண்றோமா? பண்றது மாதாஜி. சாம்சங் பிரபுஜி ப்ளீஸ் உங்க பேரும் மொபைல் நம்பர் போடுங்களேன். எவ்ரிடே நான் கேட்டுட்டே இருக்கேன் தினம் தினம். யாரு ஜாயின் பண்ணிக்க மாதாஜியா பிரபுஜியா தெரியல. சாம்சங் எஸ்எம் நம்பர் போட்டிருக்கேன் மாதாஜி, பிரபாகரன் போட்டிருக்கேன் பாருங்க மாதாஜி. அது போட்டா பட் ஆனா பேரும் நம்பரும் தெரிய வேண்டாமா? பேரு நம்பர் போட்டிருக்கேன் பாருங்க மாதாஜி, பிரபாகரன் சொல்லி அஜய் போட்டிருக்கேன் அவர் பாருங்க. வேற ஹரே கிருஷ்ணா நீங்க இல்ல பிரபு அவங்க சரிங்க அவங்க பேரு சாம்சங் சொல்லிருக்கேன். சாம்சங் சாம்சங் போட்டிருக்கேப்பா. சாம்சங் சரிங்க எஸ்எம் மாதாஜி, போட்டிருக்காங்களா அவங்க அவரு யாருன்னு தெரியலையே. அவங்க தான் சொல்றேன். சரிங்க மாதாஜி, சரிங்க நான் மாதாஜி. அவங்க தான் சொல்றேன். நான் அவங்களுக்கு நான் மெசேஜ்லயே போடுறேன் சொல்றேன் வர ம், பிரபுஜியா மாதாஜி தெரியல. ஓகே பிரபு. ஓகே, थैंक यू माताजी रम्या देवी माताजी தேங்க்யூ राजलक्ष्मी माताजी गीता माताजी तारिणी माताजी राजेश्वरी माताजी प्रभाकरन प्रभु மாதாஜி. வணக்கம். தேங்க்யூ மாதாஜி. सैमसन தேங்க்யூ प्रभु மாதாஜி. कृष्णा நன்றி प्रभु மாதாஜி. कमला माताजी थैंक यू हरे कृष्णा நம்ம நாளைக்கு ஓகே மீட் மாதாஜி. பண்ணலாம் ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா.